ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் L2 கிளாஸ்க்கு உங்களை எல்லாம் வரவேற்கிறேன். இப்போ வந்து நம்ம ராதா கோவிந்தா அந்த கோயிலுக்கு வந்திருக்கோம். இஸ்கான் மங்களூர்ல எல்லாம் நல்லா சேவிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் நேற்றுக்கு வந்து கொஞ்சம் ரொம்ப சிம்பிளா தான் படிச்சோம் இல்லையா? ஃபர்ஸ்ட் சாப்டரோட ப்ரிஃபேஸ் மாதிரி தான் படிச்சோம். யார்கிட்ட என்னெல்லாம் சங்கு இருக்கு, யார் எப்படி இருந்தாங்க அப்படின்ட்டு. இனிமேதான் முள்ளதான் நம்ம டீப் உள்ள போறோம். பிரபுபாதோட ஹிஸ்டரி எல்லாம் படிச்சோம். ஸோ ஹூவர் பார்த்திபன் பிரபுஜி நேற்று வரல, அவர் ஒன்றும் பெரிய மிஸ் பண்ணல. ஆனா இன்னையில இருந்து கொஞ்சம் நல்லாவே படிக்கலாம். ஓகே, அப்ப நம்ம ராதா கோவிந்த கோயிலுக்கு வந்திருக்கோம், நல்லா சேவிச்சுக்கலாம். இதுல என்னெல்லாம் சொல்லியிருக்கோம், ஒரு ஸ்லோகத்துல என்னெல்லாம் அர்த்தம் கொடுத்திருக்கோம், உள்ள அர்த்தம் அண்டர்லைன்ல என்ன இருக்கோ அதை வந்து நம்ம புரிஞ்சுட்டு, இது வந்து லைஃப் மேனுவல், பகவத்கீதாங்கிறது லைஃப் மேனுவல். அது நல்லா புரிஞ்சுட்டு நம்ம வாழ்க்கையில அதை எடுத்துட்டு நடத்தி we should improve our life அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு ப்ரே பண்ணிக்கலாம். எல்லாம் அவளுக்கு எப்படி தோன்றதோ அந்த மாதிரி ப்ரே பண்ணிட்டு ஒரு நமஸ்காரம் பண்ணிட்டு நம்ம வந்து ஆரம்பிச்சுக்கலாம். ஸ்லைட் ஷோல போட்டு விடுறேன். எல்லாரும் ஒரே ஒரு வாட்டி மியூட்ல வந்து எல்லாரும் மியூட்ல இருங்க, சத்தம் வருது. மியூட்ல ஹரே கிருஷ்ணா ஒரே ஒரு வாட்டி சொல்லுங்க பாருங்க. ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ராம ஹரே ராம ஹரே ஹரே. நம்ம வந்து பிரேயருக்கு போறோம். பிரேயர் யாருக்கு தெரியுமா அவ எடுக்கலாம். இஃப் யூ ஆர் கான்ஃபிடென்ட். மஞ்சளா மாதாஜி எனக்கு தெரியும், மஞ்சளா மாதாஜி தெரியும் அப்படின்னு யாருக்கு தெரியும்? கீதா மாதாஜி தெரியுமா? எடுங்க மாதாஜி, சொல்லுங்க, படிங்க. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அக்ஞாந்த திமிந்தஸ்ய ஞான சஞ்சனா ஷாலகையா. மாதாஜி கொஞ்சம் கரெக்ஷன் இருக்கு, நீங்க இன்னும் நல்லா கேட்டுங்க. ஓகே, நான் ஆடியோ அனுப்புறேன், இன்னும் நல்லா கிளியரா வந்து உங்களுக்கு ஸ்பெல்லிங்ஸ் வரா போல படிக்கலாம். ஓகே, வேற யாருக்கும் சான்ஸ் don't feel bad. ஏன்னா வந்து நம்ம எல்லாருமே, நானும் இந்த மாதிரி எல்லாம் படிச்சுதான் இருந்தேன். படிக்கதான் நம்ம கிளாரிட்டி வரும். ஓகே, எல்லாருக்கும் சான்ஸ் கொடுக்குறேன். மஞ்சளா மாதாஜி இருக்கா மாதாஜி? படிங்க. ஓம் நமோ பகவதே ஆரம்பிச்சு. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சன ஷலாகயா चक्षुरुन्मिलितं येन तस्मै श्री गुरवे नमः. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपं गदा मह्यं ददाति स्वपदान्तिकं वन्दे अहं श्रीगुरोः श्रीयुतपदकमलं श्रीगुरुन् वैष्णवंश्च श्रीरूपं शाग्रजातं सहगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजन सहितं कृष्ण चैतन्य देवं श्री राधा कृष्ण पदान् सहगण ललिता श्री विष्णुकान् विदांश्च विशाखान् विशांश. हे कृष्णा करुणा सिंधु दीनबंधु जगत्पते गोपेश गोपिका कांता राधा कांता नमोस्तुते. तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो महावदान्ताय कृष्ण प्रे மேல ஒண்ணு இருக்கு மாதாஜி, ஒண்ணு புதுசா ஆட் பண்ணிருக்கேன் மாதாஜி. இந்த வருஷம் அந்த இதுல ஒண்ணு ஆட் பண்ணிருக்கேன். நமோ பிரம்மண்ய தேவாய கோ பிரம்மண தீதாய ஜகத்ஹிதாய கிருஷ்ணாய கோவிந்தாய நமோ நமஹ. அது நான் உங்களுக்கு சொல்லல, இந்த கிளாஸ்ல ஆட் பண்ணிருக்கேன். நீங்க இது அடுத்து பண்ணுங்க. நமோ மகாவதான்யாய. நமோ மகாவதான்யாய கிருஷ்ண பிரேம பிரதாயதே कृष्णाय कृष्ण चैतन्य नामिने गौरव विषे नमः. गुरवे गौरचंद्राय राधिकायै तदालये कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः. नमो ओं विष्णुपदाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदांत स्वामिनिति नामिने. नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशतारिणे. श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे
Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare. Hare Krishna. Thank you, Mathaji. ஓகே, அப்ப என்ன படிக்க போறோம்? அகைன் அண்டர்ஸ்டாண்டிங் பகவத்கீதா இன் 18 வீக்ஸ் இல்லையா? இப்ப நம்ம 2வது லெவலுக்கு வந்தாச்சு. முன்னாடி 18 டேஸ்ல வந்து படிச்சோம். அது வந்து கொஞ்சமா தான், சும்மா ஒரு ஸ்லோகம் அங்க இங்க பார்த்தோம் இல்லையா? இப்போ என்ன படிக்க போறோம்? எல்லா ஸ்லோகமும் 700 ஸ்லோகமும் நம்ம பார்க்க போறோம். ஒரு சாப்டரும் வந்து 2 நாளும் எடுக்க போறோம். நேற்றுக்கு பாதி எடுத்தோம், இன்னைக்கு பாதி எடுக்க போறோம். 18 வாரங்களில் புரிந்து கொள்ளவும் அப்படின்னு. ஓகே, அப்போ எது? அர்ஜுன விஷாத யோகா. ஃபர்ஸ்ட் சாப்டரோட என்ன பேரு? அர்ஜுன விஷாத யோகான்னு என்னது? ரொம்ப குழப்பம், ரொம்ப கலவரம் எல்லாம் அவருக்கு குழம்பி போயிருக்காரு. அதை பத்திதான் விஷாத யோகா அப்படின்னு சொல்றாங்க. பகவத்கீதா 1 பார்ட் இப்போ 2வது பாகம் படிக்க போறோம். ஓகே, அப்ப முதல்ல என்ன படிச்சோம்? இன்ட்ரோடக்ஷன் தான். நேத்து என்ன 20 வரைக்கும் தான் பார்த்திருக்கோம். அதுல என்னது? ப்ரிப்பரேஷன் ஃபார் வார், போருக்கான ஏற்பாடுகள். அதுதான் நம்ம நேத்து பார்த்தோம். அதெல்லாம் நீங்களே அந்த பர்பட்ல படிச்சாலும் உங்களுக்கு வரும். நீங்கெல்லாம் எல்லாரும் பகவத்கீதா புக் வாங்கி வச்சோம். ஓகே, பகவத்கீதா புக் வாங்கி அதுல வந்து அழகா தமிழ்ல ரொம்ப அழகாவே எழுதியிருக்கு. அது படிச்சா எக்ஸ்பிளனேஷனே வேண்டாம். அது படிக்க நமக்கு நல்ல இன்ட்ரெஸ்ட் வந்துடும். அப்ப நேற்றுக்கு 20 வரைக்கும் படிச்சிருக்கோம்னா அந்த 20 நீங்க படிக்கலாம். இன்னைக்கு பாக்கி உள்ளது 27, 21ல இருந்து 40 வரைக்கும் படிக்க போறோம். அதோட நீங்க வந்து இன்னைக்கு படிச்சிட்டீங்கன்னா அப்புறம் அடுத்த வாரம் தான் நம்ம மீட் பண்ண போறோம். சோ உங்களுக்கு நிறைய நேரம் இருக்கு. பர்பட் நீங்க படிச்சிட்டீங்கன்னா ரொம்ப நல்லா புரியும். ஸ்லோகம் படிக்க வரலன்னா டோன்ட் பாதர் அட் ஆல், ஐ வில் ட்ரெயின் யூ. நான் வந்து இந்த கிளாஸ்ல உங்களுக்கு ஒருத்தருக்கு ட்ரெயின் பண்ணி விட்டுறேன். இல்ல யாருக்கு தெரியுமோ வெரி குட். நேற்றுக்கு பார்த்தேன், அவ்வளவா தெரியல யாருக்கும் இல்லையா? சோ நான் எடுத்தேன். அப்ப இனிமே வந்து எல்லாரும் ஒருத்தரா வந்து ட்ரை பண்ணணும். இல்ல நான் மியூட்ல தான் இருப்பேன், எனக்கு தெரியாதே எப்படி பண்றது அப்படியெல்லாம் சங்கோஜமே படக்கூடாது. எல்லாருமே இன்ட்ரெஸ்ட் எடுத்துட்டு அந்த ஸ்லோகம்லாம் சொல்ல ஆரம்பிச்சோம்னா கான்பிடன்ஸ் வந்துடும். ஒரு வாட்டி கான்பிடன்ஸ் வந்துடுச்சுன்னா நத்திங் லைக் நீங்களே உங்களை என்னது வின் பண்ணி வந்துடுவீங்க, உங்களையே ஜெயிச்சுட்டு வந்துடுவீங்க இல்லையா? அந்த மாதிரி. சோ நேற்றுக்கு என்ன பார்த்தோம்னா அறிமுகம், ஒன்னுடைய அறிமுகம் தான் பார்த்தோம். போருக்கான ஏற்பாடுகள். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்? அர்ஜுனனின் சந்தேகம். இதுலயும் இருக்கு போருக்கான ஏற்பாடுகளோட கொஞ்சம் ஸ்லோகம் பாக்கி இருக்கு. அதுக்கப்புறம் இது பார்க்க போறோம். அர்ஜுனனுக்கு நிறைய சந்தேகம் வருது. அதெல்லாம் நம்ம படிக்க நமக்கு ஆமா கரெக்ட் தானே, அர்ஜுனன் சொல்றது கரெக்ட் தானே தோணும். ஏன்னா நம்ம அந்த லெவல்ல தான் இருக்கோம். அர்ஜுனன் மாதிரி நம்மளும் ஒரு பாமர மக்கள் மாதிரி நமக்கும் அதே தாட் தான் வரும். சோ நமக்கு ரொம்ப அவர் ஒன்னு சொல்றது கரெக்ட் தானே அப்படின்னு தோணி வரும். ஆனா இதெல்லாம் நெகேட் பண்ணிடுவார் கிருஷ்ணர் வந்து. செகண்ட் சாப்டர்ல இல்ல அப்படி இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு நெகேட் பண்ணும்போது ஆமா கிருஷ்ணர் சொல்றது கரெக்ட் தானே நமக்கு அது தோண ஆரம்பிக்கும். அதுக்கு நம்ம ஃபுல்லா ஈடுபாடு கொடுத்து நம்ம ஃபுல்லா டோட்டல் அட்டென்டிவா இருக்கணும். இப்போ ஆல்ரெடி 3/4 மணிக்கு போயாச்சு. ஏன் இனிமே ஜஸ்ட் 1 hour தான் நம்ம அட்டென்டிவா இருக்க போறோம். ஓகே, அதனால 2 hours யாருக்குமே உட்கார முடியாது. அட்டென்ஷனோட உட்கார முடியாது. இப்ப முன்னாடி எல்லாம் இப்போ இந்த டைம் பாஸ் எல்லாம் பண்ணியாச்சு. அட்டெண்டன்ஸ் என்ன, உங்களுடைய நம்பர் எல்லாம் எடுத்துட்டு அது மாதிரி ஆயிடுது. இப்போ இனிமே ஒரு 1 hour அட்லீஸ்ட் கொஞ்சம் நல்லா அட்டென்டிவா பார்த்தோம்னா புரிஞ்சுக்கணும் நமக்கு. ஓகே, அது அர்ஜுனனோட என்னெல்லாம் சந்தேகம் பார்க்க போறோம். எஸ், சயின்ஸ் ஆஃப் விக்டரி இதுதான் நேத்தி பார்த்தோம். ஜஸ்ட் ஒரு பிரஷ் அப் பண்ணிடுறேன்னா என்ன பார்த்தோம்? கிருஷ்ணரின் தனிப்பட்ட இருப்பு வெற்றியை உறுதிப்படுத்தி என்னெல்லாம் சயின்ஸ். சயின்ஸ்னா என்னது? ஹிஸ்டரி, ஜியோகிராபி சயின்ஸ் அது இல்ல. SIGNS என்னெல்லாம் வந்து குறிப்பு, என்னெல்லாம் வந்து இது என்னது சொல்லுவாங்க, பாண்டவர்கள் வெற்றி அறிகுறிகள் மேல கொடுத்திருக்கேன். அறிகுறிகள் என்னெல்லாம் அறிகுறி இருந்தது? பாண்டவா தான் ஜெயிக்க போறான்னு என்னெல்லாம் அறிகுறி இருந்தது? என்னது? முதல்ல கிருஷ்ணர் அவ பக்கத்துல இருக்காரு, அதனால அது முதல் இது அறிகுறி. பகவான், அப்ப அதுல நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்? பகவான் நம்ம கிட்ட இருந்ததுனாக்கா ஜெயம் நிச்சயம். நம்ம என்ன வேலை பண்ணாலும் அதுக்கு நமக்கு வெற்றி கிடைக்கும். அப்ப நம்ம என்ன பண்ணோம்? ஹரே கிருஷ்ண நாம ஜபத்தை எவ்வளவு முடியுமோ அவ்வளவு பண்ணணும். நம்ம கூப்பிட அப்பதானே பகவான் தெரியும் நீ வந்து என்ன கூப்பிடுறியா, சரி உனக்கு என்ன வேணும் சொல்லு. அப்போ என்ன கேட்கணும்? அது அர்ஜுனன் கேட்கிற அந்த மாதிரி நம்ம கேட்கணும். நமக்கு என்னெல்லாம் இஷ்டம் இருக்கோ எல்லாம் கேட்க கூடாது. எனக்கு லாட்டரி அடிக்கணும், கரோட்பதி ஆகணும், எனக்கு பங்களா வேணும், கார் வேணும், அந்த மாதிரி எல்லாம் ஆசைப்படக்கூடாது. எனக்கு தகுதி என்ன இருக்கோ அதை நீங்க கொடுங்க, அப்படிதான் வேண்டிக்கணும். எனக்கு ஆசை இருக்கு, எல்லாத்தையும் ஆசை இருக்கு, ஆனா அதுக்கு நான் தகுதி இருந்தால், எனக்கு தகுதி இருந்தால் அதை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கணும். ஓகே, அவனா கிருஷ்ணனை நம்ம வேண்டிக்கணும். பகவான் வேண்டக்கூடாதுன்னு சொல்லவே இல்லை. பகவானே சொல்றார் என்ன வேண்டுங்கோ, என்ன நினைச்சுன்னு பண்ணுங்கன்னு சொல்றார். அப்போ கிருஷ்ணனை நினைச்சுட்டு இருந்தோம்னா கிருஷ்ணன் நம்ம பக்கத்துல எப்போ இருப்பார், நமக்கு வெற்றி நிச்சயம். அப்படி ஓகே. அப்படி ஏதாவது தோல்வி வந்ததுனால ஒண்ணு மனசுல சங்கடப்பட்டுக்க கூடாது. அது நமக்கு நல்லதுக்கு தான் தோல்வி கிடைச்சிருக்குன்னு நினைச்சுக்கணும். ஏன்னா ஜெயிச்சோம்னாக்கா அது வேற எதுலயா வினையில கொண்டு போய் விடும். அதனால அது மாதிரி தோல்வி கிடைச்சதா நோ ப்ராப்ளம், அதுதான் நமக்கு விதிச்சிருக்கு, அதுல வந்து நம்ம ஜெயிக்க கூடாதுன்னு பகவானோட எண்ணம் அப்படின்னு இந்த ஃபெய்த் வந்துடும். So first we should have total faith in God.
பகவானோட எப்படி இச்சையோ அது போலதான் நடக்கும். அப்ப முதல்ல பகவான் நல்லா கும்பிட்டுக்கணும். இப்படி மாத்திரம் இல்ல, அவரோட நாம ஜப்பம். ஏன்னா கலியுகத்துல தானே சொல்லியிருக்கு இல்லையா, யாகம் யஜ்யம் எல்லாம் பண்ண வேண்டிய நிறைய நம்ம பார்த்திருக்கோம், இனிமே நம்ம பார்க்க போறோம். அது இன்னும் சொல்ல கலியுகத்துல யூ ஷுட் ஜஸ்ட் சே ஹரே, நாம ஜபம் தான் நிறைய பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அதே நம்ம வந்து அந்த இது ஏன்னா ரிஷி முனிகள்லாம் மலைக்கு மேல போயிட்டு பண்ண 1000 வருஷம் தப்பஸ் இருந்தாலும் சொல்றாளே, அதோட அவ்வளவு இஃபெக்ட் நம்ம நாம ஜபத்திலேயே இருக்கும் கலியுகத்துல. சோ வி ஷுட் டூ தட். ஓகே, அதனால என்ன ஃபர்ஸ்ட் சிம்டம் என்னது, அறிகுறி என்ன, கிருஷ்ணனே இருக்காரு. ரெண்டாவது என்னது, அதிர்ஷ்ட தெய்வம் யாரு, லக்ஷ்மி தேவி. எங்கெல்லாம் கிருஷ்ணர் இருக்காரோ அவங்க கூட அவரோட மனைவி அதிர்ஷ்ட தேவதை யாரு, லக்ஷ்மி தேவியும் இருப்பா. அப்ப நம்ம லக்ஷ்மி தேவிய அந்த தனியா வழிபடணும், அப்பதான் அவங்க வந்து செல்வம் கொடுப்பாங்க, அந்த மாதிரி எல்லாம் இல்லவே இல்லை. கிருஷ்ணர் வழிபட்டா கிருஷ்ணர் வந்துடுவார், அது பின்னாடி என்ன அவர் கூடவே லக்ஷ்மியும் வந்துடுவான். ஏன்னா லக்ஷ்மி கூடவே இருக்கார். அடுத்தது என்ன, இடம், எந்த இடத்துல அவர் வந்து போர் புரிந்தார்கள், அந்த இது தர்மக்ஷேத்திரே குருக்ஷேத்திரம், தர்மம் எங்க தர்மத்துக்கு நியாயத்துக்கு அவங்க போராடுறாங்களோ எந்த பக்கம் நியாயம் இருக்கோ அங்க ஜெயம் நிச்சயம். அப்ப இவங்க நியாயத்துக்கு தானே இப்ப சண்டை போடுறாங்க, அப்ப இவங்களுக்கு நிச்சயமா ஜெயம் கிடைக்கும். சோ இது வந்து 3வது பாயிண்ட். 4வது என்னது, ஹனுமான் ஆஞ்சநேயர் இருக்கார் அந்த கொடியில, அவரோட அந்த தேர்ல வந்து ஒரு கொடி இருக்கு, அந்த கொடியில வந்து ஆஞ்சநேயரோட இது இருக்கு, சின்னம் இருக்கு. ஆஞ்சநேயர் இருக்கிற இடமும் வெற்றி நிச்சயம். ராமாயணம் நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா, அந்த ஸ்டோரி எல்லாம் இப்ப சொல்ல வேண்டாம். ஹனுமானோட அவ்வளவு வந்து அவர் வந்து அவ்வளவு சேவை பண்ணதுனால அவ வந்து ஜெயம் அது கிடைச்சது. அப்போ ஹனுமான் இருக்கிற இடமும் ஜெயம் நிச்சயம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கோம். அப்புறம் சிம்பிள் ஆஃப் விஷ்ணு எதுல இருக்கு, சங்கு, எல்லாரோட சங்கத்துலயும் விஷ்ணுவோட இது இருக்கும், என்னது தெய்வீக சங்குகள். அதனாலயும் வந்து அவகிட்ட தெய்வீக சங்கு இருந்ததுனால அவங்க ஜெயிக்கிறாங்க. அப்புறம் டிரான்செண்டன்ட், இது கான்ஷல், ஒரு நிமிஷம், இது கான்ஷல் தான் கரெக்ட். கான்ஷல் இஸ் a symbol of சங்கு என்பது விஷ்ணுவின் சின்னம். இது மறைமுகமாக பீஷ்மர் மற்றும் பாண்டவர்களின் சங்குகளில் சுட்டி காட்டப்படுகிறது. அடுத்தது டிரான்செண்டன்டல், இது ரெண்டுமே சேம் தான். சிம்பிள் விஷ்ணுவோட சின்னம் இருக்கு அதுல, அண்ட் அந்த இது சங்குகளே தெய்வீக சங்கு. அப்ப அந்த மாதிரி ரெண்டு பிரிச்சு சொல்லியிருக்காங்க. அடுத்தது பீஷ்மா இது கான்ஷல். துரியோதனை சமாதானப்படுத்த பீஷ்மரின் சங்கு அவர்கிட்ட இருக்கு. கிருஷ்ணரோட விஷ்ணுவோட சங்குதான் இருக்கு. ஆனா என்னத்துக்கு, ஒப்புக்குதான், உங்களுக்கு இவனுக்கு வந்து சமாதானப்படுத்துறதுக்கு, நான் உன் பக்கம் இருக்கேன், ஏதாவது விஷ்ணு சங்கு என்கிட்ட இருக்கு. ஆனா என்ன ஜெயம் கிடைக்குமா, இல்ல. அவனுக்கு ஒரு சமாதானத்துக்கு தான் அவர்கிட்ட தெய்வீக சங்கு வந்திருக்கு. அப்புறம் இந்த சேரியட், தேர் யார் கொடுத்திருக்கா, அக்னி தேவன். பகவான்கிட்ட இருந்து அது டெமிகாடா இருக்கணும், அவாக்கிட்ட இருந்து நமக்கு ஏதாவது பரிசு கிடைச்சதுன்னா அதுவும் நமக்கு வெற்றிக்கு வழிவகுக்கும். அப்ப அக்னி தேவர் கொடுத்த தேர் இருந்ததுனால அதுவும் ஒன் ஆஃப் த ரீசன்ஸ் என்னன்னாக்கா அவங்க ஜெயிக்கிறதுக்கு ஒரு அறிகுறி அப்படின்னு. அப்புறம் என்னது, இதயங்களை நொறுக்குதல். இவா எல்லாம் சங்கு முழங்கும் போது என்ன எடுத்து, துரியோதனன் அந்த அணி எல்லாமே ஒரு மாதிரி பதற்றம், அவளுக்கு நெஞ்செல்லாம் ஒரு பதறாப்புல வந்துடுச்சு. சோ அதுவும் ஒரு அறிகுறி என்னன்னாக்கா அவங்க வந்து இவங்களுக்கு தான் ஜெயம். இவளோட அந்த சங்கு முழங்குற சத்தம் கேட்டுட்டே அவங்க வந்து பாதி ஆடி போயாச்சு அந்த மாதிரி. சோ இதெல்லாம் ஒரு அறிகுறி, இவங்க பாண்டவாங்க தான் ஜெயிக்க போறாங்க. ஓகே, இப்ப இதுல வந்து இப்போ இன்னைக்கு யாருக்காவது ஒரு தைரியம், என்னது கான்பிடன்ஸ் இருக்குனாக்கா, தைரியம் இல்ல, நல்லா தெரியும், படிக்க தெரியும்னாக்கா they can take it up. யாருக்காவது தெரியுமா, கீதா மாதாஜியோ இல்ல சௌமியா மாதாஜி இல்ல இந்த மாதாஜி, பார்த்திபன் செல்வன் பிரபுஜி, பார்த்திபன் செல்வன் ஒன்று, பார்த்திபன் பிரபுஜி, சாரி, பார்த்திபன் பிரபுஜி, உங்களுக்கு படிக்க தெரியுமா ஸ்லோகம்? ஹரே கிருஷ்ணா இருக்கேளா இல்லையா? ஓகே, சௌமியா மாதாஜி படிக்க தெரியுமா? ட்ரை பண்றேன் மாதாஜி, நல்லா கரெக்ட் பண்ணுங்க மாதாஜி ப்ளீஸ். படிங்க படிங்க, தமிழ்லயும் போட்டுருக்கேன், இங்கிலீஷ்லயும் போட்டுருக்கேன். நான் தப்பா இருந்தா நான் கரெக்ஷன் பண்ணிடுறேன். அத அர்ஜுன உவாச்ச சேனயோர் உபயோர் மத்தியே ரதம் ஸ்தாபயமே அச்சுத யாவத் ஏதாத் நிரீக்ஷே அஹம் யோது காமான் அவஸ்திதான் கைர்மயா சஹ யோத்தவ்யம் அஸ்மின் ரணசமுத்யமே. கிளாஸா படிச்சுட்டாளே, ட்ரை பண்றேன்னு சொன்னாங்க, ஃபர்ஸ்ட் கிளாஸா படிச்சுட்டாள். இன்னும் உங்களுக்கு கான்பிடன்ஸ் வந்துடும். இது இன்னும் 2 வாட்டி படிச்சாலும் கான்பிடன்ஸ் வரும், கொஞ்சம் ஃபாஸ்டாவே படிக்க ஆரம்பிச்சிடுவேன். ஏன், அதனால யூ கேன் டேக் இட் அப். ஓகே, அப்ப மீனிங் என்னது, நானே மீனிங் படிச்சுட்டுமா, அப்புறம் அடுத்த கிளாஸ்ல நீங்க மீனிங் படிக்கலாம். இல்லாட்டி புக் இருக்கணும், அப்ப அந்த புக் பார்த்து நீங்க மீனிங் சொன்னாக்கா அதுதான். ஹரே கிருஷ்ணா, புக் வச்சுக்கிறேன் மாதாஜி. ஓகே, படிங்க இருக்கு மாதாஜி, மீனிங் படிங்க. புக் இருக்கு மாதாஜி, படிங்க. ஒரு நிமிஷம், புக் ரெடியா இல்லைன்னா நான் படிச்சு விடுறேன் மாதாஜி, அப்புறம் அடுத்த ஸ்லோகாக்கு ரெடியா வச்சு.
ஓகே ஓகே. இதுல என்ன சொல்ற? சேனை, சேனா, சேனைன்னா நம்ம சொல்றோம் இல்லையா, சேனை, சேனையோர் உபயோர், உபயோர்னாக்க நிக்கிறது. மத்தியே, மத்தியன்னா என்னது? நடுவுல, சேனைக்கு நடுவுல நிக்க வைக்க சொல்றாரு இல்லையா. என்ன சொல்றாரு அர்ஜுனா? இந்த ரெண்டு அணிக்கு நடுவுல இந்த சேரியட், இந்த ரதத்தை கொண்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு யார்கிட்ட சொல்றார்? கிருஷ்ணாட்ட. அப்ப அவர் ஓட்டின்னு போறார். யாருக்கு முன்னாடி நிறுத்துறார்? எல்லாம் பெரியவா, குருமார்கள், தாத்தா, கசின்ஸ் எல்லாம் இருக்காங்களே, கௌரவாஸ், அவருக்கு முன்னாடி நிறுத்துறாரு. அதுதான் இது, இந்த மீனிங் அதுதான். ஏன்னா நம்ம கொஞ்சம் கொஞ்சம் வேர்டு படிச்சுன்னு விட்டோம்னா, இந்த அச்சுதா யாரு பேரு? கிருஷ்ணன். அகம், சான்ஸ்கிரிட்ல அகம்னா நான். அதே போல இங்க வந்து உவாச்சனு, உவாச்சனாக்க சொன்னார். யாரு சொன்னார்? அர்ஜுனா சொன்னார். சின்ன சின்ன வேர்ட்ஸ் எல்லாம் படிச்சுட்டோம்னா நமக்கு கொஞ்சம் கொஞ்சமா புரிஞ்சு வரும். ஓகே. அப்புறம் நிறைய இருக்கு அந்த மாதிரி வேர்டு. அர்ஜுனா என்ன சொன்னார் இதுல? ஓ இன்ஃபாலிபிள் ஒன், ஓ தவறே இழைக்காத ஒருவர் யாரு? இவர்தான், கிருஷ்ணா தான். Please draw my chariot between the two armies. ரெண்டு இந்த chariot, இந்த ரதத்தை வந்து ரெண்டு ஆர்மி, ரெண்டு அணிக்கு நடுவுல கொண்டு போங்க. ஏன்னாக்கா so that I may see those present here. யாரெல்லாம் இருக்காங்க அவங்கள பார்க்கணும் எனக்கு. யாரெல்லாம் நமக்கு எதிரா சண்டை போடுறாங்க அவங்கள பார்க்கறதுக்கு எனக்கு ஆர்வமா இருக்கு. எனக்கு அதனால சேனை, ரெண்டு இது சேனைக்கு ரதத்தை கொண்டு போங்க அப்படின்னு. Who desire to fight? அப்படின்னு யாருக்கு என்னை எதிர்த்து சண்டை போடுறதுக்கு யாருக்கெல்லாம் ஆசை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு பார்க்கணும் அப்படின்னு. And with whom I must contend. And யார நான் வந்து யாரெல்லாம் வந்து வீழ்த்த போறேன். ஏன்னா இவருக்கு நான் பெரிய வில்லாளியாச்சேன். அவர் எங்கேயோ பார்த்துட்டு கூடி கீழே அந்த இதை பார்த்து கூடி பிம்பத்தை பார்த்து அவர் மேல இலக்க நோக்கி கரெக்டா அடிச்சுடுவார். அவர் அவ்வளவு பெரிய வில்லாளி. ஹரே கிருஷ்ணா. எல்லாரும் மியூட்ல இருந்தமா, ஹரே கிருஷ்ணா. இல்ல மியூட்ல இருந்தாலும் கொஞ்சம் கிளியரா கேட்பீங்க, எனக்கு டிஸ்டன்ஸ். ஓகே. அப்ப and with whom I must contend. நான் யாரை வந்து வீழ்த்த போறேன், நான் யார எதிரணியில யாரை வந்து ஃபைட் பண்ண போறேன் அப்படின்னு. In this great trial of arms. இவ்வளவு ஞானப்படை என்ன, அக்ஷௌணிகள் எல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, நிறைய அந்த வேர்ட்ஸ் எல்லாம் இருக்கும். அந்த மாதிரி இதுல நிறைய இந்த இதுல யாரை வந்து யார் எங்கூட சண்டை போட போறாங்க, நான் யாரை வந்து எதிர்க்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும். அதனால ரதத்தை கொண்டு போங்க. இந்த ஸ்லோகம் அதுதான் சொல்றோம். ஓகே. அடுத்தது யார் எடுக்க போறீங்க மாதாஜி? சாந்தி மாதாஜிக்கு தெரியுமா? பார்த்திபன் பிரபுஜிக்கு தெரியுமா? அப்புறம் மாதாஜி வேற யார் இருக்காங்க? எனக்கு எல்லாரும் தெரியலையே. சாரி சாரி சாரி. மஞ்சுளா மாதாஜி போயிட்டீங்களா? அவங்க படிப்பாங்க, போயிட்டாங்க. ஓகே. இருக்கீங்களே மஞ்சுளா மாதாஜி, இருக்கீங்களே? இருக்கீங்களா? கீழே இருந்தீங்க, மேல போயிட்டீங்க. படிங்க மாதாஜி. ஆளாத 23. ஓகே மாதாஜி, படி. ஒரு நிமிஷம், இதுக்கு முன்னாடி 22, 21, 22 படிச்சோம். 23ங்களா? ஆமா, நேத்துக்கு 20 முடிச்சோம் இல்லையா? இன்னைக்கு 21, 22 சேர்ந்து கொடுத்துருக்கு. ஆமா, 21, 22 சேர்ந்து இப்ப 23 படிக்கணும். யோத்யமானான வேக்ஷ, அது அப்படி யோத்யமானான்னு வரும். யோத்யமானான வேக்ஷேஹம் யதேத்ர சமாகதாஹ தார்த்தராஷ்ட்ரஸ்ய துர்புத்தே யுத்தே பிரிய சிகீர்ஷவஹ. இருக்கு இல்லையா? மீனிங் படிங்க மாதாஜி. மாதாஜி ஒரு 10 நிமிஷம் மாதாஜி, எங்க பையன் ஊருக்கு போறாப்ல. நோ ப்ராப்ளம் மாதாஜி, அப்புறம் நீங்க மெதுவா ஜாயின் பண்ணுங்க. ஓகே, நான் படிச்சோம். நோ ப்ராப்ளம். லெட் மீ see. என்ன சொல்றாரு அவர்? நான் பார்க்கட்டும். who have come here to fight. யாரெல்லாம் வந்து இங்க வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு எனக்கு பார்க்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. wishing to please the evil minded son of Dhritarashtra. யாரெல்லாம் வந்திருக்காங்க? திருதராஷ்டிரன். ஈவில் மைண்ட்னா என்னது? அவன் வந்து தீய எண்ணம் கொண்ட திருதராஷ்டிரின் மகனை பிரியப்படுத்த விரும்பி இங்கு சண்டையிட வந்தவர்களை நான் பார்க்கட்டும் அப்படின்னு. நான் இது வந்து டிரான்ஸ்லேஷன், கூகுள் டிரான்ஸ்லேஷன் தான் போட்டிருக்கேன். இட் கேன் கோ ராங். அதனாலதான் நான் இதை தமிழ்ல படிக்க மாட்டேங்கிறேன். உங்ககிட்ட புக் இருந்தா படிச்சோன்னா அதுதான் ஆத்தென்டிக், அதுதான் கரெக்டா இருக்கும். இது நான் ஒன்லி இன்கேஸ் உங்ககிட்ட புக் இல்லைன்னா அட்லீஸ்ட் இதையாவது படிக்கலாமே இல்லையா? அண்ட் இங்கிலீஷ் தெரியாது சில பேர், நிறைய பேருக்கு அந்த மாதிரி இருக்கு, இங்கிலீஷ் தெரியாது. அப்ப அவங்க படிக்கிறதுன்னு சொல்லிட்டு இதெல்லாம், இந்த வேலையெல்லாம் நான் தான் பண்ணிட்டு இருக்கேன் வீட்டுல. அவ்வளவு ஒரு வாரம் இல்ல முன்னாடி, இப்ப உங்களுக்கு அடுத்த செகண்ட் சாப்டர் வரணும்னா இதெல்லாம் நான் போட்டுட்டு இருப்பேன். ஆனா அதுல கரெக்ஷன் பண்ணணும், தெரியாது, சிலப்ப தப்பம் ஒரு இது வந்து கரெக்டா இருக்கு. அப்ப உங்க புக்ல வந்து கரெக்டா இருக்கும், மீனிங் அதே தான் இருக்கும், வேர்டிங் ஃபார்மேஷன் இல்லையா, அது கரெக்டா புக்ல இருக்கும். ஓகே. ஆனா இதே வேர்ட்ஸ் அந்த புக்ல இருக்காது, இது நான் போட்டதுதான். அப்ப தீய எண்ணம் கொண்ட திருதராஷ்டிரன் மகனை, யாரு? துரியோதனன். துரியோதனை வந்து சந்தோஷப்படுத்துறதுக்கு அவன் அணியில யாரெல்லாம் சேர்ந்திருக்காங்க, யாரெல்லாம் என்னை எதிர்த்துட்டு சண்டை போடுறதுக்கு ரெடியா இருக்காங்க, அவங்களெல்லாம் எனக்கு பார்க்கணும். எஸ். இப்ப இது வந்து இது கொஞ்சம் அனாலிசிஸ் கொடுப்பாங்க, நடுநடுல அனாலிசிஸ் வரும், அதை பார்க்கலாம். ஓகே. எஸ். இப்ப என்ன மீனிங் ஆஃப் அச்சுதா? அச்சுதான்னு வந்தது இல்லையா? அப்படின்னா என்னது?
நான் இங்கே கொடுத்திருக்கேன். அச்சுதா என்பதன் பொருள் தவறாதது. இவ்வாறு குறிப்பிடப்பட்டது ஏனெனில் இறைவன் தனது பக்தர்களின் மீதுள்ள பாசத்தால் ஒருபோதும் தவறுவதில்லை. அச்சுதா அப்படின்னாக்க என்னது? தவறு இழைக்காதவர் அப்படின்னா யாரு? கிருஷ்ணர் தான். நம்ம எல்லாரும் ஹியூமன் பீயிங்ஸா பிறந்திருக்கோம், இந்த உலகத்துல வந்திருக்கோம்னா இந்த 3 மோட்ஸ் இருக்கு இல்லையா? இது சத்வகுணம், ரஜோகுணம், தமோ குணம். இது வந்து நம்மள வாட்டி எடுத்துட்டே இருக்கும். அப்ப நம்ம எப்போ தவறு பண்றவாதான், பொய் சொல்லதான் செய்யறோம், தவறும் பண்ணிட்டே இருப்போம் நம்ம. அப்ப தவறு பண்ணாதவர் யாரு? பகவான் ஒருத்தர் தான். சோ அதனால இவர் வந்து அச்சுதான்னு கூப்பிடுறாரு அவரை. என்ன அப்படின்னா என்ன அர்த்தம்னாக்கா தவறு செய்யாதவர். அப்புறம் தன் தேரோட்டியாக அர்ஜுனன் கட்டளையை நிறைவேற்ற தயங்கவில்லை. அவர் என்னது? தேரோட்டி பகவான் இவ்வளவு பெரிய ஒரு இதுல இருக்கார் இல்லையா? அப்போ என்னது? அவர் தயங்கல. உங்களுக்கு என்ன வேணும்? சரி, பிகாஸ் இஸ் அ கிரேட் டிவோட்டி. இதுல நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னாக்கா, நம்ம அவ்வளவு டிவோட்டடா இருந்தோம்னா பகவான் நம்ம நினைக்கிறத சாதிக்கிறார். நேத்துக்கு இது மிந்தானத்தா என்னைக்கு இந்த ஏகாதசி இருந்தது? 7ஆம் தேதி இல்லையா? 6ஆம் தேதி இருந்தது. ஒரு மனசுல என்னோ வந்தது, எனக்கு ஏதோ ஒரு தோணல் வந்தது, நிறைவேற்றிட்டார். காலையில் சும்மா நினைச்சிருந்தேன் இந்த ஏகாதசிலையும் இந்த நம்ம ஏற்கிறது இல்லையா? நான் 18 days போது தான் பங்கேற்றுன்றேன். அப்புறம் அவங்க சொல்ல ஆரம்பிச்சா நிறைய புது டிவோட்டிஸ் வராங்க மாதாஜி, எப்பவுமே நீங்க எடுக்காதீங்க. ஓ நோ ப்ராப்ளம், அவங்களுக்கு சான்ஸ் வேணும் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து வெளியில வந்துட்டேன். வெளியிலனாக்கா நான் ஹேண்ட் ரைஸ் பண்ண மாட்டேன். முன்னாடிலாம் அப்படின்னா உள்ளே 18 days கோர்ஸ் தான் இருக்கும். level 2 level 3 எல்லாம் கிடையாது. நான் லாஸ்ட் இயர் பண்ணும்போது அப்ப அவங்க வந்து எல்லா மாசமும் இந்த 2 ஏகாதசி வரும்போது யாருக்கெல்லாம் தெரியும், நான் முதல்ல இது பகவத்கீதா படிச்சுன்றேன் வீட்டிலேயே சும்மாவே. அப்ப எனக்கு ஒரு மாதிரி சரளமா வருது அப்படின்னு சொல்லிட்டு நான் ஹேண்ட் ரைஸ் பண்ணா அவங்க என்னோட பேர் எழுதிப்பாங்க. சரி, அவங்களே அலாட் பண்ணுவாங்க, இந்த சாப்டர் சொல்லுங்க அப்படின்னு. அடுத்த திரும்பி ஏகாதசி வந்து ஹேண்ட் ரைஸ் பண்ணுவேன், வேற ஒரு சாப்டர்ல அதே சாப்டர் அப்படிலாம் வந்துட்டே இருக்கும். அப்புறம் 4-5 ஏகாதசிக்கு அப்புறம் தான் அவங்க கண்டுபிடிச்சாங்க, ஐயோ நீங்க எல்லா ஏகாதசியும் படிக்கிறீங்களேன்னு. ஆமா நீங்க கேக்குறீங்க யாருக்கெல்லாம் தெரியும், நான் ஹேண்ட் ரைஸ் பண்றேன். இல்ல மாதாஜி இன்னொருத்தாளுக்கு சான்ஸ் கொடுக்கலாம். ஓ தாராளமா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நான் வந்து பண்றது இல்லை. அப்புறம் என்ன, அந்த ஏகாதசி அன்னைக்கு காலையில நினைச்சேனே, எப்பவுமே நம்ம வந்து இப்ப ஃபார்ம் எல்லாம் இப்போ நிறைய சேஞ்ச் பண்ணிருக்காங்க. இப்போ வந்து டீச்சர் செலக்ட் பண்ண மாட்டாங்க, நம்ம ஃபார்ம் ஃபில்அப் பண்ணோம். அது வந்து NND பிரபுஜி அவங்க அசிஸ்டன்ஸ் அவங்க கிட்ட போயிடும். அதுக்குன்னு ஒரு டீம் இருக்காங்க, அவங்க செலக்ட் பண்ணுவாங்க. அவங்களுக்கு நம்ம யாருன்னு தெரியாது. அப்ப இந்த பார்ஷாலிட்டி இதெல்லாம் கிடையாது, அவங்களே பொறுப்புவாங்க. நம்ம வந்து அனுப்பணும், ஸ்லோகா அனுப்பணும். ஆனா நீ என்ன சொல்லு, இது என்னத்துக்கு சொல்றேன்னா, நாளைக்கு உங்களுக்கு இந்த ஸ்லோகாலாம் நல்லா தெரிஞ்சதுன்னா நீங்களும் இதுல எல்லாம் பங்கேற்கணும். ஓகே, அப்ப ஃபுல் சாப்டர் உங்களுக்கு படிக்கிறதுக்கு சான்ஸ் கிடைக்கும். அதுக்கெல்லாம் ட்ரைனிங்ல நம்ம கொடுத்துடலாம், நோ ப்ராப்ளம். அப்ப அந்த மாதிரி நினைச்சிட்டேன், ஐயோ நம்ம இப்ப அவ்வளவு எல்லாம் படிச்சுட்டோம், ஒரு மண்டகர்வமா நமக்கு, ஏன் நான் வந்து அந்த ஃபார்மே ஃபில்அப் பண்றதுல ரொம்ப மோசம் நான் அப்படின்னு நான் என்னையே நினைச்சினேன். அப்படியெல்லாம் நினைக்க கூடாது, நம்மளும் பங்கேற்கணும், அவங்க கூப்பிட்டா அட்டென்ட் பண்றது அப்படின்னு. ஏன்னா நான் ஃபார்மே ஃபில்அப் பண்ணாம விட்டுட்டேன், இல்ல எல்லாருக்கும் சான்ஸ் கிடைக்கட்டும். அப்ப அது ஒரு மண்டகர்வம் மாதிரி நான் எண்ணக்கூடாது அப்படின்னு நினைச்சினேன். அப்புறம் என்ன, எல்லா ஏகாதசியும் நான் ஆன் பண்ணி விட்டுருவேன். ஆன் பண்ணி வந்து பார்த்தோன்னே ஃபர்ஸ்ட் சாப்டர் ஆரம்பிச்சு அந்த ஸ்கிரீன்ல வந்து கொடுத்து, அப்ப அந்த அட்மினுக்கு எழுதினேன், யாரு அந்த போடுறாங்களோ நேத்ராவதி மாதாஜி அவங்க கிட்ட எழுதினேன், ஐயோ மாதாஜி நீங்க அந்த இதெல்லாம் போடலையா, அந்த கீதா மகாத்மியம் போடலையா அப்படின்னு. அவங்க இம்மிடியட்டா என்ன ஆன் பண்ணிட்டு என்ன அன்மியூட் பண்ணிட்டு, மாதாஜி யூ ரீட் இது பிரணாம மந்த்ராஸ் அண்ட் கீதா மகாத்மியம் ஸ்லோகாஸ் அப்படின்னு சொல்லிட்டாங்க. பிரணாம மந்திரம் நம்ம டெய்லி பண்றதுதான். கீதா மகாத்மியம்ல அவுட் ஆஃப் டச் எனக்கு. நான் அந்த நாராயணியம்ல படிச்சுட்டு இருப்பேன் அந்த டைம்ல. ப்ரிஃபேஸ் இந்த முன்னாடி இந்த ஸ்லோகம் எல்லாம் படிக்கும்போது நாராயணியத்துக்கு முன்னாடி நாங்க படிப்போம், பகவத்கீதா தியான ஸ்லோகம் எல்லாம் படிக்கும்போது படிச்சிருக்கேன். ஐயோ எப்படி சொல்றேன்னா, இஸ்கானோட ஒரு மாதிரி டியூன்ல சொல்லுவாங்க, எனக்கு தெரியாதுன்னா எனக்கு அந்த டைம்ல நினைவு வரல. நான் எனக்கு தெரிஞ்ச டியூன்ல நான் நினைச்சு பார்த்தேன், இது இப்படி பகவான் என்ன சாத்தியம் பண்றோம். அதுக்கப்புறம் என்ன எடுத்து 4th சாப்டர் ஆல்மோஸ்ட் முடியும் போது எனக்கு எழுதுறாங்க அவங்க, மாதாஜி 5th படிக்கிறவங்க 5th சாப்டர் படிக்கிறவங்க வரல அப்படின்னு. நான் அப்படின்னா என்ன பண்ணோம் அப்படின்னு, நீங்க இப்ப உங்களால படிக்க முடியுமான்னு. ஓ அதுக்கு என்ன, புக் இங்கேதானே இருக்கு முன்னாடி. அது ஓபன் பண்ணி கரெக்டா 5th சாப்டர் வந்தது. படிச்சு முடிச்சேன், எப்படி படிச்சேன் எனக்கு தெரியாது. ஏன்னா பிராக்டிஸ் ஒரு வாட்டி கூட நான் அதை திறந்து ஜஸ்ட் படிக்கிறதுக்கு முன்னாடி படிச்சு பார்க்கணும் இல்லையா, அது பண்ணவே இல்லை. ஆனா பண்ணிட்டேன், ஒரு மாதிரி பண்ணி வச்சுங்க. என்ன நினைக்கிறேன்னா, பகவான் நமக்குள்ள இருக்காருன்னு ரொம்ப அதை ப்ரூவ் பண்றேன். நமக்கு உள்ளூர் ஒரு ஆசை இருந்ததுன்னா அதை நிறைவேற்றியே தீர்றேன். அன்னைக்குதான் நினைச்சேனே, நம்ம என்ன இப்பெல்லாம் பார்ட்டிசிபேட் பண்றது இல்ல, கேட்பேன் ஆனா பங்கேற்க மாட்டேனே. அப்ப என்ன ஒரு மண்டகரம் வந்துடுத்தோ, நான் பங்கேற்கிறது இல்லை அப்படின்னு. அப்ப நானே சொன்னேன், இல்ல அப்படி இல்லை, எல்லாருக்கும் சான்ஸ் கிடைக்கணும் இல்லையா, அதனாலதான் நான் ஃபார்ம் ஃபில்அப் பண்ணலன்னு சமாதானப்பட்டுக்கிறேன். ஆனா எதிர் கொஸ்டின் எல்லாம் வர்றது, நானே ஆன்சர் பண்ணேன். ஆனா எனக்கு சான்ஸ் கொடுத்துட்டாரு பகவான். நான் நினைச்சு பார்த்தேன், இது வந்து ரொம்ப நமக்கு எல்லாருக்கும் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வரும், நீங்களாம் அதெல்லாம் ஷேர் பண்ணலாம். அதனால நாலு ஜபம் பண்ண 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 பகவான் நம்ம ஒரு இதுல அவருக்கு டிவோட்டினா என்ன வேணா பண்றதுக்கு ரெடியா இருப்பார். இப்ப என்னத்துக்கு சொல்ல வரேன்னா, இப்போ தேரோட்டியா கூட இருக்கிறதுக்கு ரெடியா இருப்பார் அர்ஜுனன். பிகாஸ் ஹி வாஸ் நல்ல என்னது பியோர் டிவோட்டி. அவர் வந்து நல்ல ஒரே ஏஜ் குரூப் தான், அவெல்லாம் அத்தை மகன் தான், எல்லாம் கரெக்ட் தான். இருந்தாலும் பகவான் சொல்லிட்டு ஒரு இது
அப்ப இவர் என்ன வேணா பண்றதுக்கு ரெடியா இருப்பார். டிவோட்டிக்கு என்ன ஆசையோ என்ன வேணா அவர் வந்து எஸ் டன் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுவாராம். அதனால என்ன சொல்றேன்னா, எல்லாரும் நாம ஜபம் பண்ணுங்கோ. காலையில சீக்கிரம் என்னண்டு அந்த டைம்ல பண்ணோம்னா சீக்கிரமா பண்ண முடியும்னா எல்லாரும் வீட்டுல தூங்கிட்டு இருப்பா. இல்ல நாம ஜபம் நம்ம கூட பண்றவாள் இருப்பாளோ இருக்கும், நிசப்தமா இருக்கும். ஒரு வாட்ஸ்அப் மெசேஜஸ் வராது, ஒண்ணும் இல்லை, ஒரே நிசப்தம். மங்கள ஆரத்தி பார்க்கலாம். 4:30 மணிக்கு தான் மங்கள ஆரத்தி வருது. 4 மணிக்கு எல்லாரும் வச்சு விட்டு ஒரு ஃப்ரெஷ் ஆயிட்டு ஒரு 4:15 4:20 வந்துட்டோம்னா அவ திரையை திறக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு 2 ஜப்பம் ஆயிடும். 2 டைம் சொல்லி முடிச்சாச்சுன்னா அப்புறம் அந்த திரையை திறக்கும் போது நம்ம எல்லாம் இப்போ கோயிலுக்கெல்லாம் இந்த காலத்துல எல்லாம் போறாங்களா தெரியாது. ஊர் பக்கத்துல உங்க ஊர்ல எல்லாம் காலையில வந்து நிர்மாலிய தரிசனம் சொல்லிட்டு போவாங்க. காலையில அவங்க கோயில் போனோம்னா எப்படி நல்லா குளிச்சு 3 மணிக்கே 3:30 மணிக்கே நின்று குளிச்சு பஸ் பிடிச்சு போனோமா, ட்ரெயின் பிடிச்சு போனோமா, ஆட்டோல போனோமா எல்லாம் போறோம் இல்லையா. இங்க அப்படி இல்ல, வீட்டுல உட்காந்தபடி குளிக்கப்படி வேண்டாம் சொல்றாங்க. சும்மா நம்ம பார்க்கணும் அவ்வளவுதான் இல்லையா. நிர்மாலிய தரிசனம் நமக்கு கண் முன்னாடி கம்ப்யூட்டர்லயோ மொபைல்லயோ காட்டுறாங்க. என்ன கசக்கிறது நமக்கு, அது ஏந்துக்கணும், பார்க்கணும், நம்ம மாலை ஜபம் பண்ணணும், தாராளமா பண்ணலாம். ஒரு வாட்டி அப்படி பழக்கப்படுத்திட்டோம். ராத்திரி சீக்கிரம் தூங்கலாம், காலையில சீக்கிரம் எழுந்திருப்போம். இதெல்லாம் மாலை ஜபம் பண்ணலாம். அது முடிச்சிடும். அது முடிஞ்சு 5:15 முடிச்சுடுவாங்க துளசியோட இதோட. அதுக்கப்புறம் நமக்கு மாலை ஜபம் பண்ணணும்னா பண்ணலாம், இல்ல வீட்டு வேலை பண்ணலாம்னாலும் பண்ணலாம். 6 மணிக்கு எழுந்திருக்கிறவங்களுக்கு 5:15 உள்ள வேலை முடிச்சாச்சு, ஜப்பாவும் பண்ணியாச்சு, எல்லாம் பண்ணியாச்சு. நான் இவ்வளவு சீக்கிரம் என்ன பண்ண போறேன், வீட்டு வேலையை சீக்கிரம் பண்ணி சீக்கிரம் ஆபீஸ்க்கும் போகலாம். ஆபீஸ் போறவங்க என்ன சொல்ல வரேன்னா எல்லாமே பெனிஃபிட் தான். கொஞ்சம் சீக்கிரம் என்னடா எல்லா வேலையும் முடியும். சோ ஐ எம் கோக்சிங் யூ ஆல். எல்லாருக்கும் ஒரு இது பண்றேன். கோக்ஸ்னா என்னது, என்னது, ஒரு உற்சாகப்படுத்துறேன். எல்லாரும் காலையில் சீக்கிரம் எந்திருக்க பாருங்க. மெடிக்கலி அன்பிட்டா இருக்கிறவங்களுக்கு நான் சொல்லலை. ஏன்னா மருந்து சாப்பிடுறா, அவங்களுக்கு லேட்டா தான் தூக்கம் வரும். அப்புறம் நல்லா ரொம்ப ஆழமா தூக்கம் வந்து எழுந்துக்கிறதே 6:30 மணி 7 மணி ஆயிடும். அவளெல்லாம் நான் சொல்லலை. ரொம்ப வயசானவாளும் சொல்லல, மருந்து சாப்பிடுறவாளும் சொல்லலை. இன் ஜெனரல் யங் பீப்புள், ஒரு மாதிரி ஓல்ட் பீப்புள் கூட மருந்தெல்லாம் அவ்வளவு இதுல எடுக்காம இருக்கிறவாளும் சீக்கிரம் எழுந்துருங்கோ. இது உங்களுக்கு தான் பெனிஃபிட். அவ பண்றது, நான் 2 பேர் இருந்தாலும் அவ திரையை திறந்து காட்டுதான் போறேன், ஆரத்தி எடுக்க போறேன், எல்லாம் பண்ணதான் போறேன். பாக்குற நமக்கு தான் அது வந்து ரொம்ப பெனிஃபிட். அப்ப அவங்க இவ்வளவு எல்லாம் பண்ணும்போது இது 18 days கோர்ஸே எவ்வளவு ஃப்ரீயா தான் சொல்லி கொடுக்குறாங்க. ஐ நோ ஒரு சென்டர்ல தேர் சார்ஜிங் எக்ஸாமினேஷன் ஃபீஸ்னு கேட்பாங்க. அதே போல கிளாஸுக்கு எல்லாம் அவங்க வந்து ஃபீஸ் கேட்கறாங்க. நம்ம இஸ்கான் மங்களூர்ல அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. ஏன்னா அவரே படிச்சவர், ஐஐடி கான்பூர்ல படிச்சு அவர் ரொம்ப அவருக்கு அதனால படிப்புனா அவருக்கு வந்து எல்லாரும் படிங்கோன்னு எவ்வளவு பேருக்கு தான் படிப்பு வரும், அது அவருக்கு தெரிய மாட்டேங்கிறது. சரி இது சிம்பிளா இருக்கேன்னு சொல்லிட்டு நம்மளும் மோட்டிவேட் பண்றோம் எல்லாரையும் படிங்கோ அப்படின்னு. ஓகே, அப்ப என்ன இது அவுட் ஆஃப் ட்ராக்ல நான் சொல்றேன், ஜஸ்ட் எனக்கு அது தோணித்து. ஏன்னா பகவானோட அவ்வளவு கிருபை இருக்கு. நம்ம எவ்வளவு பகவானை கட்டிய படிச்சுக்கிறோமோ அவ்வளவு கிருபை அவர் நமக்கு பண்றார். கிருஷ்ணரோட நம்ம எந்த பகவான் நீங்க தொழுதாலும் சரி, இப்ப நம்ம இஸ்கான்ல இருக்கிறதால நான் கிருஷ்ணர் சொல்றேன். அதனால இப்போ அச்சுதா, ஆனா அவர் வந்து தப்பு செய்யாதவர். தேரோட்டியாக அர்ஜுனின் கட்டளையை நிறைவேற்ற தயங்கவில்லை. என்ன வேணா வேலை பண்றதுக்கு ரெடியா இருக்காரு. அப்படி ஏன்னா இஸ் த பெஸ்ட் டிவோட்டின்னு. அப்புறம் புலன்களின் அதிபதியான ரிஷிகேசா என்று அவரது உச்சநிலை இன்னும் சவால் செய்யப்படவில்லை. ஒரு நிமிஷம், தமிழ் still his supreme position as Rishikesha, the lord of senses, was unchallenged. அவர் வந்து என்னது, நம்ம இந்த சென்சஸ் எல்லாம் என்னது, காதால கேட்கறது, மூக்கால நுகர்றது, கண்ணால பாக்குறது, இதெல்லாம் இந்த சென்சஸையும் அவர் வந்து தாண்டி அந்த லெவல்ல இருக்கார். ஏன்னா அவர் டிரான்சென்டென்டல். ஏன்னா அவர் பகவான். மெயின் திங் என்ன, பிகாஸ் இஸ் பகவான், he can conquer சென்சஸ். அந்த மாதிரி வேற நம்ம எல்லாம் நார்மல் லிவிங் பீயிங்ஸ். அதனால நம்ம வந்து அதுல கட்டுப்பட்டுறோம் இல்லையா. காதால நல்லது கேட்க பிடிக்கும், நமக்கு கண்ணால பார்க்க பிடிக்கும், அந்த மாதிரி கொஞ்சம் வந்து அதுல லயிச்சு விடுறோம் நம்ம. அவர்லாம் அதை தாண்டினவர். அப்புறம் இறைவனுக்கும் பக்தனுக்கும் இடையிலான உறவு இனிமையானது மற்றும் உன்னதமானது. again it is applicable to us also. நம்மளும் அந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தோம்னா நமக்கும் வந்து the relation between God and நமக்கு ரொம்ப ஒரு அந்யோன்ய ரிலேஷன்ஷிப் வந்துடும். நம்ம எவ்வளவு பண்ண உங்களுக்கு இன்னும் ஒரு மாசம் அப்புறம் உங்ககிட்ட கேட்பேன், நீங்கள்லாம் ஒரு செஷனே வச்சு விடலாம், எப்படி உங்களுக்கு how do you feel, இப்போ நீங்க இவ்வளவு ஜபம் பண்றீங்களே எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கேட்டா நீங்களே சொல்லுவேன், ஆமா மாதாஜி. ஏன்னா நான் இதுக்கு முன்னாடி நிறைய பேர்ட்ட கேட்டிருக்கேன், எனக்கே அந்த அனுபவம் இருக்கு. நான் 18 days கோர்ஸ் போது வேற கிளாஸ்ல போய் நான் வந்து என்னோட அனுபவம் சொல்லுவேன். ஏன்னா அவள் மோட்டிவேட் பண்றதுக்கு. அப்புறம் முள்ள நிறைய பேர் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. நான் சொன்னேன்னு கிடையாது, பண்றவங்க பண்ணிட்டு தான் இருக்காங்க. அதுக்கு சொல்றேன். பட் எவ்ரிபடி வில் ஹேவ் டிஃபரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸ். ஓகே, அப்புறம் அர்ஜுனன் ஏன் சேனைகளுக்கு நடுவே தேரை நகர்த்த சொன்னான்? காரணம், அர்ஜுனன் தனது விருப்பத்திற்கு எதிராக போராட வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. அவனுக்கு விருப்பம் இல்லை அர்ஜுனனுக்கு. ஏன்னா அங்க போய் பார்த்த உடனே எல்லாம் நம்ம மனுஷா, நம்ம குரு, அவர் தான் நமக்கு வில்லே எப்படி பண்ணணும்னு சொல்லி கொடுத்துருக்கா. அவரே போயிட்டு நான் கொல்ல போறேன்னா எப்படி இருக்கும்? அதே போல தாத்தா இருக்கார், அவருக்கு பாண்டவர்கள்னா அவ்வளவு உசிறு, இவாளுக்கும் தாத்தானா அவ்வளவு உசிறு. அவரை போயிட்டு நான் கொல்ல போறேனே, அப்புறம் என்ன கசின்ஸ்
எல்லாம் இது சித்தப்பா பிள்ளைகள் இவாளெல்லாம் கொண்டு நமக்கு என்ன வேணும், நமக்கு அவ்வளவு எல்லாம் ராஜ்யம் கிடைக்கணுமான்னு சொல்லிட்டுலாம் அவர் ரொம்ப கம்பேஷனேட் நேச்சர், அவருக்கு ரொம்ப அந்த என்னது அனுதாபம் நேச்சர். அதனால அவருக்கு வேண்டவே வேண்டாம்னு தான் சொல்லிட்டு இருந்தார். அப்ப அர்ஜுனன் தனது விருப்பத்துக்கு எதிராக போராட வேண்டிய கட்டாயம் ஏற்படுது துரியோதனின் பிடிவாதத்தான். என்ன துரியோதனன் பிடிவாதம்? நான் ஒரு குண்டூசி இடம் கூட தரமாட்டேன் அப்படின்னு பிடிவாதம் பிடிச்சான். அப்படி இல்லையா, இவாளும் அவங்க ராஜகுமார் தானே, இவாள் கொடுக்கணும் அப்படின்னு. இல்ல போர் புரியணும்னா போர் புரிஞ்சுக்கலாம். he was ready for the war. இவாளுக்கெல்லாம் இஷ்டம் இல்ல, அவன் வந்து பிடிவாதம் பிடிச்சான். கிருஷ்ணரும் போயிட்டு சமாதானம் பேச போனோன்னு கூட இல்லவே இல்லை, நான் தர மாட்டேன், வேணும்னா போர் புரியலாம், போர் புரிஞ்சு யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் ராஜ்யம் அப்படின்னு. அப்புறம் ஆர்வத்துடன் சண்டையிடும் விருப்பத்துடன் கூடிய முன்னணி மனிதர்கள் யார் என்று பார்க்க துரியோதனை மகிழ்விக்க அவர்கள் அனைவரும் ஒரே இறகு பறவைகளாக இருக்க வேண்டும். தமிழ் anxious he wants to know anxious இருக்காரு யார் இருக்காங்கன்னு to see who were the leading men present with a desire to fight. யாரெல்லாம் துரியோதனன் தான் என் கூட சண்டை, அவன் தானே எனிமி, ஆனா அவனுக்கு முன்னாடி அவனுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு யாரெல்லாம் இருக்காங்க அதை வந்து அவனுக்கு பார்க்கணும். அதுக்கு வேண்டி அதுக்கு முன்னாடி அந்த 2 அணிக்கு முன்னாடி கொண்டு போய் நிறுத்த சொன்னாரு. ஓகே, டு ப்ளீஸ் துரியோதனா. ஓகே, அப்புறம் 3வது என்னது, அவர்கள் எவ்வளவு சண்டை இடுகிறார்கள் என்பதை பார்க்க. எவ்வளவுதான் அவளால முடியும் நம்ம கூட சண்டை போடுறதுக்கு, அவளுக்கு எவ்வளவு இது இருக்குன்னு. நிறைய அணிகள்லாம் இருக்கு, இந்த குதிரைப்படை, யானைப்படை அதெல்லாம். அவர் கிருஷ்ணன் தன் பக்கத்தில் அமர்ந்து இருந்ததால் வெற்றியில் நம்பிக்கை இருந்தாலும் அவன் எதிர்கொள்ள வேண்டிய பலத்தை மதிப்பிட போயிடுது. I think I have to check. Okay, to estimate the strength அது பார்த்தோம். அப்புறம் but he had no intention of peace making at this moment. அந்த டைம்ல வந்து சமாதானப்படுத்துறது அவருக்கு இஷ்டம் இல்லை, சண்டை போடலாம்னு சொல்லிட்டு தான் துரியோதனன் சொன்னா. ஈவனும் அந்த எண்ணத்தோட தான் போற என்னது ரதத்துல ஏறியாச்சு, கிருஷ்ணன் எல்லாம் தைரியம் வந்தாச்சு, கிருஷ்ணா நம்ம கூட இருக்கார். என்ன கிருஷ்ணா ஆனா கண்டிஷன் என்ன போட்டார், நான் உங்க பக்கம் இருக்கேனே தவிர நான் சண்டை போட மாட்டேன், வெப்பன் ஆயுதம் நான் எடுக்க மாட்டேன், நீங்க தான் ஆயுதம் யூஸ் பண்ண, நீ எனக்கு கைடு பண்ண, அங்க ரதத்தை கொண்டு போனோன்னா அங்க கொண்டு போய் நிறுத்துவேன், அவ்வளவுதான், அந்த வேலை தான் நான் பண்ணுவேன், தேரோட்டி வேலை தான் பண்ணுவேன், ஆனா நீதான் சண்டை பண்ணும். அப்போ நல்ல தைரியத்தோட தான் உட்கார்ந்துட்டு அணியில இது என்னது பேட்டில் ஃபீல்ட்ல உட்கார்ந்து என்னது அந்த அணிக்கு 2 அணிக்கு நடுவுல போயாச்சு. அதுக்கப்புறம் தான் அவருக்கு குழப்பமே வரப்போகுது. எஸ், இது கொஞ்சம் டீட்டெயிலா போச்சு. அடுத்தது யார் படிக்க போறேன் மாதாஜி? சம்படி மாதாஜி நானே படிக்கவா? ஒரு நிமிஷம், எல்லாரும் சான்ஸ் கொடுக்கணுமே மாதாஜி. ஒரு நிமிஷம், வந்துட்டீங்களா? எங்கயோ போனீங்களே, வந்துட்டீங்களா? சௌமியா படிங்க பிரபுஜி, தாராளமா எல்லாரும் பங்கேற்கணும், படிங்க. அப்பா இருக்குதா என்னன்னு தெரியல, கேட்டுங்க. கரெக்ட் பண்றேன் பிரபுஜி, நோ ப்ராப்ளம். அப்படிதான் தைரியம் வரும், படிங்க. ஏவம் உக்தோ கிருஷ்ணகேஷா பிரபுஜி பிரபுஜி சஞ்சய உவாச்ச, சஞ்சய் சொன்னார். சஞ்சய உவாச ஏவம் உக்தோ கிருஷ்ணேஷோ உடாகேஷோ நா பாரத சேனையோர் உபயோர் மத்தியே பைத்தவா ரதோத்தமம். வெரி நைஸ், 50% நல்லா படிச்சிட்டீங்க. மீனிங் படிக்கிறீங்களா? இருக்கா புக்? இருக்கு இருக்கு, படிக்கட்டுமா? ஓகே. சஞ்சயன் கூறினான், பரத குலத்தவரே, அர்ஜுனன் இவ்வாறு கூறியவுடன் பகவான் கிருஷ்ணர் அவனது உத்தம ரதத்தை இருதரப்பு சேனைகளுக்கு மத்தியில் கொண்டு நிறுத்தினார். பொருளுரை இந்த பதத்தில் பிரபுஜி ரொம்ப டைம் எடுக்கணும். பொருளுரை நீங்க வீட்டுல படிச்சுக்கலாம், ஏன்னா ரொம்ப டைம் எடுக்கும். என்ன மீனிங் தான் படிக்கணும், ஏன்னா உங்களுக்கு ஒரு புரியுமே, யார் படிக்கிறாங்களோ நல்லா புரியும் இல்லையா, அதனால. ஓகே, இதெல்லாம் என்னது சஞ்சய் தான் சொல்லிட்டு இருக்காரு ராஜாக்கு முன்னாடி உட்காந்துட்டு, தெரியுமா ராஜா அந்த பாட்டு, ஏன்னா அவருக்கு ஞானோதயம் உண்டு அவருக்கு. அப்ப அவர் அதை அந்த இது ஞானத்தால அவர் வந்து அந்த பேட்டில் ஃபீல்டோட காட்சியெல்லாம் அவருக்கு கண் முன்னாடி தெரியறது, அதை வந்து விவரமா சொல்லிட்டு இருக்காரு. ஓகே, அப்ப அந்த சஞ்சய் சொல்ற ராஜாட்ட, திருதராஷ்டிராட்ட சஞ்சயா said, "O descendant of Bharata, having thus been addressed by Arjuna." அர்ஜுனா இந்த மாதிரி சொல்றார். என்னது? மியூட் எல்லாரும் மியூட் பண்ணிடுறேன், டிஸ்டர்ப் ஆகும். ஓகே, அப்ப அவன் வந்து இது சஞ்சய் வந்து என்ன சொல்றார், இந்த மாதிரி அர்ஜுனா வந்து கிருஷ்ணரை கூப்பிட்டு இந்த மாதிரி சொல்றார். என்னது? நடுவுல சேனையோர் உபயோர் மத்தியானது, சேனாவுக்கு முன்னாடி ரதத்தை நிறுத்துங்க, உபயோர்னாக்கா நிறுத்து அப்படின்னு.
நிறுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு 2 அணிக்கு நடுவுல நிறுத்தினாங்க அப்படின்னு சொல்லிட்டு இது சஞ்சயா சொல்ற திருதராஷ்டிரன். அதேதான் மீனிங், பட் இது சஞ்சயா சொல்றார் அப்படின்னு. ஓகே, அடுத்தது யார் படிக்க போறீங்க மாதாஜி? எல்லாம் களத்துல இறங்கிடுங்க, நீங்களும் தைரியமா இறங்குங்க. கிருஷ்ணர் இருக்கார் நமக்கு துணையா, எல்லாம் படிச்சுடுவீங்க நீங்க. நான் படிக்கிறேடா மாதாஜி. படிக்கிறேன் மாதாஜி உங்க பேர் எகைன் போயிடுது. அப்படியா? நான் போட்டேன். பரவாயில்ல படிங்க. சசிகலா ராணி. தெரியுது. பீஷ்ம துரோண பிரமுக்தः சர்வேஷாம் ச மஹீஷிதாம் உவாச பார்த்த பஸ்மைதான் சமவேதான் குருன் இதி. நல்லா படிச்சீங்களே, நீங்களும் 50% நல்லா படிச்சிட்டீங்க. இன்னும் 2 கிளாஸ் மாதாஜி ஆயிடும் உங்களுக்கு. அப்புறம் ஏகாதசியில எல்லாம் படிக்க ஆரம்பிச்சுடுவீங்க. நான் போட்டி போட்டு. நன்றி மாதாஜி. பண்றாங்க மாதாஜி, அதனால சொன்னேன். என்ன ஃபேக்ட் இருக்கு. மஞ்சுளா மாதாஜி அவங்க டீமே இருந்தது. ஓசூர்ல இருந்து வந்தோம். 4 பேர் இருந்தாங்க இல்லையா மாதாஜி? 4 பேர் எல்லாம் போட்டி போட்டு எல்லாம் ஏகாதசியிலும் பங்கேற்பாங்க அவங்க. ஓகே, இதோட மீனிங் இருக்கா? படிக்க முடியுமா மீனிங்? இல்ல மீனிங் வந்து இங்கிலீஷ்ல தான் இருக்குது. வேண்டாம், நான் அப்ப தமிழ் இங்கிலீஷ்ல இங்கேயே தான் இருக்கு. நான் அப்ப எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். நான் படிக்கிறேன் மாதாஜி. நீங்க படிக்கிறேன். தமிழ்ல பீஷ்மர், துரோணர் மற்றும் உலக தலைவர்களின் முன்னிலையில் பார்த்தா இங்கு கூடியிருக்கும் குரு வம்சத்தினரை பார் என்று பகவான் கூறினார். பகவான் கூறினார். எஸ், இந்த என்ன சொல்ற, இந்த துரோணர், பீஷ்மர் இருக்கார், துரோணர் இருக்கார் சொல்லிட்டு கிருஷ்ணர் சொல்றார். எல்லாரும் இங்க இருக்காங்க. ஜஸ்ட் பிஹோல்ட், பார்த்தா அப்படின்னா யாரு? பிருத்தாவின் மகனே, குந்தியின் மகனே. குந்திக்கு பேரு பிருத்தா, அவங்க மகனே. அதனால பார்த்தா, அவருக்கு பேரு பார்த்தா. நேத்தி சொன்னேனே அது. பார்த்தா பாரு, குரு வம்சத்துல யாரெல்லாம் இருக்காங்க பாரு. பீஷ்மர் இருக்காங்க, துரோணர் இருக்காங்க. யாரு? எல்லாம் அவ தாத்தாவும் டீச்சர்ஸும் இருக்காங்க. ஓகே ஓகே, அடுத்தது இப்போ ஒரு இதுதான் ஸ்லோகா இல்லது, எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். எஸ், பகவான் ரிஷிகேசனாக அர்ஜுனனின் மனதை இறைவன் அறிவான். எல்லாரோட மனதையும் அறிவான். உங்களுக்கு நான் இப்பதான் சொன்னேன் இல்லையா, ஏகாதசி அன்னைக்கு எனக்கு ஒரு தோணித்து. ஆனா நான் எதிர்பார்க்கல. எனக்கு வந்து சான்ஸ், நான் என்ன திருத்தினேன். அடுத்த டைமாவது நான் பேர் கொடுக்கணும், எனக்கு எல்லாம் அப்படியே மண்டகர்வம் வந்துடுத்தோம் அப்படின்னு தோணித்துதான். அது அந்த மாதிரிதான் தோணித்து. பங்கேற்பேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. அது தோணல் வந்தோடனே அவர் நினைச்சு, அவனுக்கு அதுதானே ஆசை, இந்தா அருளினேன் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டார் எனக்கு ஒரு சான்ஸ். அந்த மாதிரி அவர் எல்லா மனசையும் அறிஞ்சவர். உங்க மனசுலயும் அதே பரமாத்மா தான் இருக்கார். பரமாத்மா எல்லாரும் மனசுலயும் இருக்காரு. எல்லாரோட மனசுக்குள்ள என்ன ஓடுறதுன்னு தெரியும். வாய் வார்த்தையை நம்ம சொல்ல மாட்டோமா இருக்கும். ஏன்னா நம்ம எல்லாம் தப்பு பண்றவதான். ஒருத்தருக்கு வந்து ஹார்ம் ஆயிடுமே, நம்ம உண்மையை சொல்லிட்டோம்னா அவளுக்கு பிடிக்காதே, நம்மளை தப்பா, நம்ம அவளை பத்தி தப்பான சொல்ல சொல்லக்கூடாது. நம்ம வேணா மாத்தி சொல்லுவான். ஆனா கிருஷ்ணருக்கு தெரியும். உள்ள உட்காந்துட்டு, ஓஹோ நீ அவளை பத்தி இப்படி நினைக்கிறியா, நீ உன்னை பத்தி இப்படி நினைக்கிறேன்னு அவர் இருக்கார், கேட்டுருக்கார். சோ என்னது, அர்ஜுனனின் மனதை இறைவன் அறிவான். இதனால் எல்லா உயிர்களின் பரமாத்மாவாக இருப்பதால் அனைத்தையும் அறிகிறான். கிருஷ்ணருக்கு எல்லாம் என்ன நடக்கிறதுன்னு எல்லாம் தெரியும். அர்ஜுனனை பார்த்தா என்று குறிப்பிடுகிறான். அத்தை பிருதாவின் மகனை குறிக்கிறது. இது வந்து அத்தை தான். சோ அத்தைய வந்து அத்தையோட பிள்ளை இருக்கிறதுனால அர்ஜுனனை பிருத்தாவின் மகன் சொல்றேன். எஸ், அடுத்து யார் படிக்கிறது? யாரு களத்துல இறங்க போறீங்க? பேட்டில் ஃபீல்ட்ல எல்லாம் தைரியமா இறங்குங்க. நல்லா படிக்கிறீங்க எல்லாரும். 50%, 60% எல்லாம் நல்லா படிக்கிறீங்க. எனிபடி வாண்ட்ஸ் டு டேக் அப்? விளையாட திரும்பி மஞ்சுளா மாதாஜில இருந்து ஆரம்பிச்சுடுவேன். அருட்செல்வம் பிரபு, இப்பதானே படிச்சீங்க நீங்க? ஆமா படிச்சேன். ஒரு நிமிஷம் இருக்கும், திரும்பி வரட்டும். யாரா புதுசா எடுக்கிறாங்களா பாக்கலாம். கீதா மாதாஜி, சௌமியா மாதாஜி படிச்சீங்க. சங்கரி மாதாஜி, தீபா செல்வன் மாதாஜி, பார்த்திபன். நான் படிக்கிறேன். இருக்கா இல்லையா மாதாஜி? இருக்கு இல்லையா ஸ்கிரீன்ல? ஸ்கிரீன்ல இருக்கு மாதாஜி. தத்ரா பஷ்ய சசிதான் பார்த்த பித்ரு நத பிதாமகான் ஆச்சரியான் மதுலான் பிதாரூதன் மாதுலான் பிதாரூதன் புத்ரான் பௌத்ரான் ஹீம இஸ்வதா ஷரத்ரான் சூத்ர தஸ்வை சைவ சேனயோர் உபயோர் அபி. மீனிங் இருக்கா உங்ககிட்ட? புக் இருக்கா? இல்ல மாதாஜி. மீனிங் படிக்கட்டுமா மாதாஜி? யார் படிச்சா? போர்க்களத்தின் தீபா செல்வன் படிச்ச மாதாஜி. இல்ல மீனிங் யார் படிக்கிறாங்க? நான் படிக்கிறேன் மாதாஜி. அருட்செல்வன் பிரபுஜி படிங்க. போர்க்களத்தின் இரு தரப்பு சேனைகளின் நடுவே நின்றபடி தந்தைமார்கள், பாட்டனார்கள், ஆச்சாரியார்கள், மாமன்கள்,
சகோதரர்கள், மகன்கள், பேரன்கள், நண்பர்கள், மாமனார்கள் மற்றும் பல நலன் விரும்பிகளும் கூடியிருப்பதை அர்ஜுனனால் பார்க்க முடிந்தது. யாரெல்லாம் பாக்குற? இங்க எல்லாம் போட்டிருக்கு. தத்ர பஷ்யாத் ஸ்திதான் பார்த்த என்னெல்லாம் பார்த்தான்? பித்ரன் அத பிதாமகான். பிதாமகன்னா தாத்தா, பித்ருன்னா இது ஃபாதர், தந்தை, தந்தைமார்கள், தாத்தாமார்கள், ஆச்சாரியான். ஆச்சாரியானா தெரியும் இல்லையா? குருஜி, நமக்கு சொல்லி கொடுத்த பாடம் சொல்லி கொடுத்த குருஜியே இருக்கான். வெளில எப்படி எடுக்கணும், வெளில எப்படி அம்பை எழுணும் சொல்லி கொடுத்த ஆளே முன்னாடி நின்று இருக்காரு. இவர் போர் இடணும் எப்படி இருக்கும் இவருக்கு, அந்த மாதிரி இருக்கா. அப்புறம் என்னது மாத்துலான் பிராத்துன்னா என்னது பிரதர்ஸ் இருக்காங்க, மாமாமார்கள் இருக்காங்க, எல்லா சகோதரர்கள், மகன்கள், பேரன்கள் எல்லாரும் அங்க கூடியிருக்கா. இவ எல்லாரையும் வந்து அவரால் பார்க்க முடிஞ்சுதான் அர்ஜுனனுக்கு. எப்படி இருக்கும் அவருக்கு அப்படின்னு நம்ம நினைச்சு பார்க்கலாம். சோ இது ஒரு அனாலிசிஸ் கொடுத்திருக்காங்க. அங்க அர்ஜுனன் இருதரப்பு படைகளுக்கு நடுவே அவனது தந்தை, தாத்தா, ஆசிரியர்கள், தாய்மாமன்கள், சகோதரர்கள், மகன்கள், பேரன்கள், நண்பர்கள் மற்றும் மாமனார் மற்றும் நலன் விரும்பிகளை பார்க்க முடிந்தது. வெல்விஷிங் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே இருக்கா. இங்க நடுவுல அவர் இருக்கார். இங்க யாரெல்லாம் இருக்கார் பார்த்தார்? அப்பா, அம்மா, ஆசிரியர், மற்ற நண்பர்கள், தாய் வழி மாமா, சகோதரர்கள், சகோதரிகள், மகன்கள், நண்பர்கள், நலம் விரும்பிகள், தாத்தா, இவ எல்லாரையும் அவர் வந்து பாக்குறார் இந்த இதுல. ஓகே, ஜஸ்ட் ஒரு சின்ன அனாலிசிஸ் இப்படி கொடுப்பாங்க நடுநடுல, அதையும் படிக்கதான் வரணும். ஓகே, நெக்ஸ்ட் யார் படிக்கிறீங்க மாதாஜி? நான் படிக்கலாம் மாதாஜி. நான்கிறது யாரு? சங்கரி. படிங்கோ. तान् समीक्षय सा कौन्तेयः सर्वान् बन्धून् अवस्थितान् कृपया परयाविष्टो विषीतन्नितम् अब्रवीत्. 75% நல்லா படிச்சிட்டீங்க. 90% நல்லாவே படிச்சிட்டீங்க. எப்ப உள்ளே உங்களுக்கு எல்லாம் என்னன்னா ஒரு சங்கோஜம், சரியா வருமா வராதான்னு எல்லாருமே நல்லா படிச்சீங்க. ஓகே, படிங்க. மீனிங் இருக்கா உங்ககிட்ட? புக் இருக்கா? இருக்கு மாதாஜி. படிங்க. குந்தி மகனான அர்ஜுனன் பலதரப்பட்ட நண்பர்களையும் உறவினர்களையும் பார்வையிட்ட போது கருணையில் மூழ்கி இவ்வாறு கூறினான். எஸ், என்ன சொல்றான் அவன்? இந்த மாதிரி வந்து யாரெல்லாம் இருக்காங்க, இந்த சன் ஆஃப் குந்தி, தட் இஸ் அர்ஜுனா, எல்லாம் இவங்களை எல்லாம் பார்த்துட்டு, ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் பார்த்துட்டு என்னது, he became overwhelmed with compassion. அப்பதான் உணர்ச்சி வருது அவருக்கு. என்னது, இவங்களெல்லாம் நம்ம நிறுத்தணுமா? ஏன்னா இவருக்கு நல்லா தெரியுமே, இதுதான் ரொம்ப கிரேட் ஆர்ச்சர் தானே அவர். ஒரு அம்பை தான் 100 பேர் இறக்கணும்னாக்கா அவர்கள் டகடகடாக விழுந்துடுவா. ஏன்னா இவர் இலக்கு தப்பாது. இவர் நல்ல கிரேட் ஆர்ச்சர். அவருக்கு வந்து ஒரு இதே வந்து கொடுத்தார், ஐயோ இவாளெல்லாம் நான் கொல்லணுமா அப்படின்னு சொல்லிட்டு இனிமேதான் ஆரம்பிக்க போறாரு, பேசத்துக்கு ஆரம்பிக்க போறாரு. இது வந்து அர்ஜுனாஸ் டவுட்ஸ். இனிமேதான் அவர் நிறைய டவுட் கேட்கிறார். நமக்கும் வந்து ஆமா கரெக்ட் தான் ஒரு எனக்கு தோணிக்கு அந்த மாதிரி உங்களுக்கு தோன்றதா பாக்கலாம். எனக்கு வந்து கொஞ்சம் கம்பேஷனேட், எல்லாருமே அப்படிதான், நம்ம எல்லாருமே கம்பேஷனேட். எனக்கா என்னது, முன்னூற்றாளுக்கு ஒரு துக்கம்னா நம்ம கொஞ்சம் அது பதறோம் இல்லையா? ஐயோ பாவம், அவன் ஏன் இவ்வளவு கஷ்டப்படுறான், பகவானே அவனுக்கு ஒரு நல்ல வழி கொடுப்பான், நம்ம வேண்டிக்கிறோம் இல்லையா? இன் ஜெனரல் நம்ம அப்படித்தான் வேண்டிக்கோம் இல்லையா? அந்த மாதிரிதான் இவனுக்கும் இருக்கு. சோ அவன் வந்து புலம்புறான். என்னது, அர்ஜுனனின் சந்தேகங்களும் புலம்பலும். எஸ், இதுல என்ன பாக்குறோம்? இவர் என்ன தளர்ந்து போயாச்சு. இவர் என்ன பாக்குறோம் இதுல? லிம்ஸ், கை கால்கள், உடலின் பாகங்கள். இது அர்ஜுனோட உடலோட பாகங்கள். என்னது, கை கால்கள். என்னாருது? நடுக்கம். வாய் எப்படி? உலர்ந்துதல். முழு உடல் எப்படி? நடுங்குகிறது, நடுக்கம். உடலின் முடி அப்படின்னா இந்த மயிர் கூச்சரிக்கிறது அப்படிப்பாங்க இல்லையா? அது வந்து முடிவில் நிற்கிறதுன்னு போட்டிருக்காரு. ஆக்சுவலி மயிர், நமக்கு ஐ திங்க் தமிழ்ல மயிர் கூச்சரிக்கிறது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரி அப்படி ரொம்ப பிவில்டர்டா அந்த இதெல்லாம் இருக்காரு. கைகள் எப்படி இருக்கு? காண்டிவ வில் நழுவுகிறது. கையில இருந்து காண்டிவ வில் எல்லாம் கீழே விழறதான். தோல் எப்படி இருக்கு? எரிகிறது. ரொம்ப அது ஒரு மாதிரி இதாயிட்டார். என்னது, இஸ் வெரி டென்ஸ்டு. அப்புறம் கால்கள் எப்படி? பொறுமையின்மையால் மேலும் நிற்க முடியவில்லை. அவரால் நிற்கப்படி முடியலை, அப்படியே சோர்ந்து போய் உட்கார்ந்து விட்டார். அப்புறம் என்னையும் மனதையும் மறந்து என்னையும் forgetting myself and mind reeling due to weakness of the heart. ரொம்ப ஹார்ட் வீக்கா போயிடுது. ஏன்னா இதெல்லாம் எதிர்கொள்ளறதுக்கு உள்ள தைரியம் அவருக்கு இல்ல. ஹார்ட் அவர் என்ன அவ்வளவு வந்து மனசுல வந்து அவர் ரொம்ப கம்பேஷனேட், ரொம்ப உணர்த்தாழ்பையில அது வந்து அனுதாபம் ஜாஸ்தி. அதனால என்னையே நான் மறந்து என்னோட மனசெல்லாம் ஒரு மாதிரி சுத்ரா போல இருக்கு. எனக்கு ஒன்றும் புரியவே இல்லைன்னு சீஸ் வந்து மிஸ்பார்ச்சூன். என்னது, துரதிருஷ்டத்திற்கான காரணங்களை மட்டுமே பார்க்கிறேன். என்னெல்லாம் துரதிருஷ்டம் அப்படின்னா என்ன சொல்லுவாங்க? இது மிஸ்பார்ச்சூன். எதெல்லாம் வந்து அதிர்ஷ்டம்னா அதிர்ஷ்டத்தோட ஆப்போசிட் துரதிருஷ்டம். வரமாட்டேங்குது வாயில, ட்ரை பண்ணி பாக்குறேன். அப்ப அது இவருக்கு என்ன தோன்றது? இவாளெல்லாம் கொல்ல போறேனா, என்னோட தாத்தாவை கொல்ல போறேனா, என்னோட ஆச்சாரியமார்களை கொல்ல போறேனா, என்னோட கசின்ஸ் கொல்ல போறேனா, இவாளை கொண்டு எனக்கு ராஜ்யம் வந்து என்ன பிரயோஜனம், நான் இவ்வளவு பெரிய பாவம் பண்றேன் அப்படின்னு எல்லாம் இவருக்கு தோணுறதுதான். அது ஒரு இது கொடுத்துருக்காங்க இங்க.
இது இது ஒரு ஸ்லோகா தான் இல்லையோ? ஆமா, இது எத்தனாவது ஸ்லோகா? 1.29. யார் படிக்கிறார் மாதாஜி? அர்ஜுன வசனா படிக்கிற மாதாஜி. பிரபு மாதாஜி படிங்கோ, கரெக்டா படிங்கோ. படிங்கோ. சுவஜனம் கிருஷ்ணா மாதாஜி 29 படிக்கணுமே, நீங்க எது படிக்கிறார்? சீதந்தி பாத்ராணி வே பது ஷரீரமே ரோம அஷிதா சஜாயதே கண்டிவம் சுரம் சுவதே தவக் சைனா பரிதயே. மீனிங் படிக்கிறடா? புக் இருக்கா? படிக்கிறேன் மாதாஜி. என் உடல் முழுவதும் நடுங்கின்றது, மயிர்கூச்செறிகிறது, என் வில்லான கண்டிப்பம் கையில் இருந்து நழுவுகின்றது, தோல் வெறிகின்றது. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. நல்லா படிச்சாலும் மாதாஜி ஹரே கிருஷ்ணா 80% கொடுக்கலாம் உங்களுக்கு. இன்னும் நல்லா படிக்கலாம். ஓகேயா? ஓகே. இதுல என்ன நிறைய காண்டீவம் ஸ்ரம்சத்தே ஹஸ்தா. ஹஸ்தம்னா என்னது? கைகள். ஓகே, இது வந்து சான்ஸ்கிரிட் வேர்ட் ஹஸ்தா. காண்டீவம் ஹஸ்தா அப்படின்னா ரெண்டனம் புரிஞ்சிருந்தாலே புரியும். காண்டீவம் கையில இருந்து நழுவுறது. துவக்குனா தோல். தோல் வந்து சைவ பரிதஹ்யத்தை. தஹ்யம்னா என்னது? எரியர்தான். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் வேர்ட்ஸ் நீங்க படிச்சுட்டு விட்டோம்னா உங்களுக்கு வந்துடும். அப்போ இது மாதிரி இந்த ஹோல் பாடி அவரோட என்னது? நடுங்கறதான், மயிர்கூச்செறியறதான், காண்டீவம்லாம் கையில நழுவுறதான், காலை பத்தி இதுல போடல, தோல் எல்லாம் எரியறது. அந்த மாதிரி ரொம்ப கம்பேஷன் இதுல. ஓகே, இதுல வந்து கொஞ்சம் இது கொடுத்துருக்காங்க, அது என்னன்னு பார்த்தோம். அர்ஜுனா சிம்டம், அவரோட என்னெல்லாம் அறிகுறி? உடல் நடுக்கம், முடி நிற்கிறது, காண்டிவா நழுவுதல், தோல் எரிதல். அப்படி ஏன்னா பாடிலி சிம்டம், அவரோட உடம்புல வந்து என்னெல்லாம் ஒரு மாறுதல் வந்திருக்குன்னு சொல்லிட்டு அதை காட்டுறது. உடல் அறிகுறிகள் காரணமாக வெளிப்படும். அப்புறம் என்னது? பெரும் பயம், பொருள் நிலை. என்னது? என்னெல்லாம் லாஸ் ஆயிடும், நம்ம எந்த அவளையெல்லாம் கொன்னா இவ்வளவு எல்லாம் லாஸ் ஆயிடும், அதை பத்தி திங்க் பண்ற. கிரேட் ஸ்பிரிச்சுவல் எக்ஸைட்மெண்ட், பெரிய ஆன்மீக பரவசம். நம்ம வந்து இந்த மாதிரி எல்லாம் கொலையெல்லாம் பண்ணா இது நமக்கு வந்து பாவ செயல், நான் தான் நரகத்துக்கு தான் போவேன், அந்த மாதிரி எல்லாம் எண்ணம் வந்துடுச்சு. அப்புறம் எந்த பயத்தையும் which do not cause any fear, rather ecstasy. எந்த பயத்தையும் ஏற்படுத்தாது, மாறாக பரவசத்தை ஏற்படுத்தாது. தமிழ் இஸ் வெரி டிஃபிகல்ட். which do not cause any fear, rather ecstasy. இப்ப இதுல என்னதுன்னா அர்ஜுனோட 2 சிம்டம் இருக்கான். ஒண்ணு வந்து ரொம்ப ஆன்மீக சிந்தனையில அவன் வந்து எதிர்பார்க்கறான், இந்த மாதிரி எல்லாம் பண்ணா தப்பு பண்றான். இன்னொன்னு வந்து என்னது? பொருள் சம்பந்தமா, உடல். பொருள்னா என்னது? உடல் சம்பந்தமா. ஐயோ அவங்களை எல்லாம் இறந்து போனாங்கனாக்கா எப்படின்னு. அப்படின்னா அர்ஜுனா சிம்டம் டியூ டு ஃபியர், டியூ டு லாஸ் ஆஃப் லைஃப். அவங்கள இறந்து போனா அவங்க வீட்டுல வந்து ஒரு ஆளு இறந்து போச்சுன்னா எப்படி? ஒரு தாத்தா போயிட்டாங்கன்னா தாத்தா இல்லைன்னு வரும். அப்ப அந்த பெரியவர் யாராவது இல்லைன்னா என்னது? அந்த இடத்துல இன்னும் வரும். நீங்க அடுத்த ஸ்லோகத்தை மெட்டீரியல் கன்செப்ஷன் ஆஃப் லைஃப். என்ன மியூட்ல இருந்த மெட்டீரியல் கன்செப்ஷன், மெட்டீரியலி என்னெல்லாம் லாஸ் ஆகுது. அந்த வீட்டுல வந்து ஒரு ஆள் இறந்து போயிட்டாங்கன்னா சம்பாதிக்கிறதுக்கு ஒரு ஆள் இருக்க மாட்டார். ஒரு அப்பா இறந்து போயிட்டாங்கன்னா அப்பா இல்லாத அந்த குடும்பம் எப்படி இருக்கும்? அந்த பசங்கள் எல்லாம் எப்படி இருப்பாங்க? அந்த மனைவிக்கு யாரு வந்து ஆதரவு கொடுப்பாங்க? ஏன்னா அந்த காலத்துல எல்லாம் ஒன்னும் வேலைக்கு போயிட்டு இல்லையே, பைனான்சியலி இண்டிபெண்டா. சோ வாட், ஹஸ்பண்ட் இறந்துன்னா நான் தான் வேலைக்கு போறேன்னு எல்லாம் ஃபீட் பண்ணலாம், குழந்தைகளுக்குலாம் வாங்கி கொடுக்கலாம். அந்த காலம் அப்படி இருக்கல இல்லையா? அதனால அந்த மனைவிமார்களை யாரு காப்பாத்துவா? அப்புறம் வேற வர்ண சங்கராலாம் ஆயிடும். அது இனிமேதான் படிக்க போறோம். சோ அந்த மாதிரி இந்த எண்ணத்தையும் நினைக்கிறாரு. அப்புறம் ஆன்மீக வில்லியம் அவர் நினைக்கிறார், ரொம்ப கஷ்டம் ஆயிடும் அப்படின்னு. எஸ், அடுத்தது யார் படிக்க போறாரு மாதாஜி? எல்லாம் படிச்சு முடிச்சிட்டோம்னா அப்புறம் ரிப்பீட் திரும்பி வரும். யாரோ படிக்கல, யாருக்கா இன்ட்ரெஸ்ட் இருந்ததுனால எடுக்கலாம். பார்த்திபன் பிரபுஜிக்கு தெரியுமா படிக்க? ஹரே கிருஷ்ணா. எனிபடி இஸ் தேர்? எல்லாம் மியூட். எஸ் மாதாஜி. படிங்கோ. ஆடியோ மியூட், வீடியோ மியூட். அப்ப தெரியாது நீங்க இருக்கீங்களா, தூங்க போயிட்டீங்களா தெரியாது. படிங்கோ. படிக்க தெரியும் இல்லையா? படிங்கோ. தெரியும். நசக்னோமி அவஸ்துதும் பிரமதீப சமே மனஹ நிமித்தானி ஷபக்யாமி விபரீதானி கேசவா. 50% உங்களுக்கு இது மீனிங் இருக்கா பிரபுஜி? புக் இருக்கா? ஹரே கிருஷ்ணா. ஸ்லைட் தெரியுது மாதாஜி. ஸ்லைட் லைன் படிக்கிறீங்களா? ஓகே, படிக்கும். ஏன்னா ஸ்லைடு மீனிங் வந்து அவ்வளவு ஆத்தென்டிக் இல்ல. நான் தான் புக் வச்சுக்கோ சொல்றேன். புக் அடுத்த வாரம் வாங்கறதுக்கு ட்ரை பண்ணுங்க. ஏன்னா ஆன்லைன் ஐ டோன்ட் திங்க் தமிழ்ல வந்து ISKCON இருக்கு. படிங்க. இப்போது என்னால் இங்கு நிற்க முடியாது,
நான் என்னை மறந்து விடுகிறேன். என் மனம் துடிக்கிறது. கேசி அரக்கனை கொன்ற கிருஷ்ணா, துரதிருஷ்டத்திற்கான காரணங்களை மட்டுமே நான் காண்கிறேன். கேசவா கொடுத்துருக்கலையா இங்க கேசவான்னு வந்து என்னது கேசி அரக்கனை கொன்ற கிருஷ்ணர். நேத்துக்கு நம்ம பார்த்தோம், நீங்க வரல நேத்துக்கு நிறைய கிருஷ்ணரோட பேர் பார்த்தோம் இல்லையா, அதுல கேசவா. கேசவானா எனக்கு பேர் கொடுத்துருக்காங்க, கேசி அரக்கனை கொன்றவர், அதனால அவருக்கு கேசவா. மாதவா, அப்புறம் என்னது நிறைய இந்த மாதிரி பேர் பார்த்தோம் இல்லையா, ஒரு ஒருத்துக்கும் ஒரு மீனிங். இப்ப கேசவானா என்ன அர்த்தம்னா கேசி அரக்கனை கொன்றவனே அப்படின்னு. அப்ப என்னது என்னால இங்க நிற்க முடியல. அப்புறம் என்ன வந்து நான் வந்து என்னையே மறந்து விடுறேன். நான் வந்து ரொம்ப பிவில்டர், டோட்டலி கன்ஃபியூஷன். எனக்கு எல்லாமே இருட்ட ஒரு மாதிரி இதா இருக்கு, எல்லாம் குழப்பமா இருக்கு. என் மனம் துடிக்கிறது. கேசி அரக்கனை கொன்ற கிருஷ்ணா, துரதிருஷ்டத்திற்கான காரணங்களை மட்டுமே நான் காண்கிறேன். எல்லாம் நெகட்டிவாவே எனக்கு தெரியாது. நெகட்டிவ்னா என்னது, ஐயோ வேலை கொலை பண்ணி நான் என்ன பண்ண போறேன், எனக்கு பாவம் கிடைக்குமே, நான் நரகத்துக்கு தான் போவேன், அவங்க வீட்டுல வந்து இறந்து போய், இப்படி நிறைய வரும். இனிமேதான் வரும் டீட்டெயில் எல்லாம். எனக்கு வந்து எல்லாம் வந்து நெகட்டிவா தான் தெரியுது. கிருஷ்ணா நான் எப்படி வாழையெல்லாம் கொள்ளுவேன். அது வரைக்கும் நல்ல ஒரு தைரியமா இருந்தோம் இல்லையா, பேட்டில் ஃபீல்ட்ல வரத்துக்கும் ஒரு தேர்ல ஏறி உட்கார்ந்துட்டு நல்லா கம்பீரமா வந்தோம். அவன் மனுஷால பார்த்தோன்னு நடுங்கிட்டான். அவனுக்கு வந்து சண்டையே போட வேண்டாம்னு ஆயிடுச்சு. கரெக்ட் தானே, அவன் சொல்றது கரெக்ட் தான் எனக்கு தோணித்துப்பா. அந்த இடத்து படிக்கும் போது எனக்கும் தோணித்து கரெக்ட் தானே அப்படின்னு. நோ என்ஜாய்மெண்ட், இன்பம் இல்லை. யார் படிக்கிறீங்க மாதாஜி? செகண்ட் ரவுண்ட் ஆரம்பிச்சிடும். நான் படிக்கிறேன் மாதாஜி. சசிகலா மாதாஜி ஒரு வாட்டி படிச்சிட்டீங்களா நீங்க? நான் ஒரு தடவை படிச்சேன். ஒரு வாட்டி ஃபர்ஸ்ட் டைம் யார் படிக்கல அவளுக்கு சான்ஸ் கொடுக்கலாம். அப்புறம் ரெண்டாவது வாட்டி நம்ம பண்ணலாம். ஓகே, சாந்தி மாதாஜி படிக்கலன்னு நினைக்கிறேன். ஜெயப்பிரியா மாதாஜி படிக்கல, எனக்கு இப்ப நினைவு இல்லையா, ஒரே கன்ஃபியூஷன். சரி சசிகலா மாதாஜி படுங்க. நான் அவ இன்ட்ரெஸ்ட் எடுத்து நம்ம வந்தாதான் என்ன ஆகும்னாக்கா இம்ப்ரூவ் ஆகும். ஏன் படிக்க படிக்க தைரியம் வரும், நல்லா படிக்கலாம். படிங்க சசிகலா மாதாஜி. நாச்ச ஸ்ரேயோ அர்பஸ்யாமி அனுபவஸ்யாமி ஹத்வா ஸ்வஜம் ஆகவே நாகாங்கேஷ விஜயம் கிருஷ்ண நாசாராஜ்யம் சுகானி ச. நல்லாவே படிச்சீங்க. இப்ப ரெண்டாவது டைம் படிக்கும்போது நல்லா வந்துச்சு. மீனிங் படிங்க. இருக்கா புக்ல வந்து இங்கிலீஷ் தான் இருக்கு. நான் இதுல இருந்து வாசிச்சிருவேன். இங்கிலீஷ் தானே இருக்கா, பரவாயில்ல. அப்ப நானே இனிமே மீனிங் டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாம். அது நீங்களும் படிச்சு அப்புறம் நான் சொன்னது டைம் கம்மி ஆயிட்டே வருது. அப்ப நானே வந்து நீங்க ஒன்லி ஸ்லோகா படிங்க. ஏன்னா அது எனக்கு டெஃபினட்டா அது உங்களுக்கு ட்ரெயின் பண்ணியே ஆகணும்னு சொல்லிட்டு ஒரு கங்கணம் சொல்லுவா இல்லையா. ஐ ஹவ் மேட் அப் மை மைண்ட் இந்த இது கிளாஸ்ல எல்லாருக்கும் ஒரு ஸ்லோகம் படிக்க வரணும் அப்படின்னு. அந்த மீனிங் நான் சொல்லிடுறேன். அப்ப இதுல இருந்து இந்த ஸ்லோகத்தை என்ன சொல்லியிருக்கு, ஐ டு நாட் சே எஸ். நான் வந்து ஒன்னும் இந்த போரில் எனது சொந்த உறவினர்களை கொல்வதன் மூலம் எந்த நன்மையும் எப்படி வரும் என்று நான் எதிர்பார்க்கவில்லை. அப்படின்னா இது இவாளெல்லாம் கொண்டு எனக்கு ஏதாவது நன்மை வரப்போறது நான் எதிர்பார்க்கவே இல்லை. டெஃபினட்டா எனக்கு வராது. மேலும் எனது அன்பான கிருஷ்ணா, என்னால் அடுத்தடுத்த வெற்றி ராஜ்யம் அல்லது மகிழ்ச்சியை விரும்ப முடியாது. இவாளெல்லாம் கொண்டு எனக்கு ஒரு ராஜ்யம் கிடைக்க போறது, வெற்றி கிடைக்க போறதுன்னா எனக்கு அந்த வெற்றி வேண்டாம். கரெக்ட் தானே? ஒரு இதுக்கும் நான் அப்படிதான் நினைச்சேன். கரெக்ட் தானே? நம்மளும் அவ அர்ஜுனோட இடத்துல இருந்து அப்படிதான் நினைச்சு பார்ப்போம். அப்படிதான் நினைச்சுட்டு ஓகே. ஆனா கிருஷ்ணர் வந்து அடுத்த சாப்டர்ல, அதனால எல்லாரும் வாங்கோ, செகண்ட் சாப்டர்ல தான் ஆரம்பிக்க போறார் என்று இவர் சொல்றது இவ்வளவு தப்புன்னு சொல்லிட்டு அப்பதான் நமக்கு புரியும். பட் நம்ம நார்மல் பாமர மக்கள் சொல்லுவோம் இல்லையா, நம்மளுக்கு இதெல்லாம் டீட்டெயில் தெரியாது. அதனால நம்ம வந்து நோ என்ஜாய்மெண்ட். யார் எடுக்க போறீங்க எல்லாரும்? ஐ திங்க் ஒரு ரவுண்ட் ஆயிடுத்துன்னு நினைக்கிறேன் இல்லையா. சாந்தி மாதாஜி படிக்க போறலாம், அன்மியூட் பண்ணிருக்கீங்களே. ஹரே கிருஷ்ணா. படிக்க போறலாம். ஹரே கிருஷ்ணா படிக்க போறலாம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. டைம் வேஸ்ட் ஆகுது. சாந்தி மாதாஜி எனக்கு ஸ்கிரீன்ல கரெக்டா வரல மாதாஜி. மாதாஜி எல்லாரும் தெரியறதா? ஹரே கிருஷ்ணா தெரியுது மாதாஜி. மாதாஜி ஸ்கிரீன்ல வரல. தெரியுது தெரியுது. ஸ்கிரீன்ல லோகோ வரல. ஹலோ சொல்லுங்க. வருது, மொத்தமா வருது. அவங்க அது கோவிந்த படிக்கிறாள். எப்படி படிக்கிறாள்? இப்ப தெரியுது மாதாஜி, நான் படிக்கிறேன். நெட் ஸ்லோவா படிங்க. கிம் நோ ராஜ்யேன கோவிந்த கிம் போஹைர் ஜீவிதேன வா ஏஷாம் அர்த்தே காங்கிதம் நோ ராஜ்யம் போஹாஹ சுகானி ச. அடுத்து படிங்க. இமேவ ஸ்திதா யுக்தே பிராணம் த்யக்த்வா தனானி ச ஆச்சார்யாஹ பிதரஹ புத்ராஸ்
तथैव च पितामहः मातुलाः स्वयसुराः पौत्राः श्यालाः सपन्तिनस्तथा एतान् हन्तुमिच्छामि ज्ञतोऽपि मधुसूदनः अभित्रैलोक्यराज्यस्य हेदोः किं नो महि कृते निहत्य दाद्राष्ट्रान्नः काप्रीदहि दहिष्यात् जनार्दन. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. படிக்க வேண்டாம். அது நீங்க பாருங்க, கொஞ்சம் படிக்கிறதுல கொஞ்சம் மதுசூதனா கூட நீங்க கரெக்டா படிக்கல. மதுசூதன கிருஷ்ணோட மது அரக்கனை கொன்னவர், அதனால மதுசூதன அந்த மாதிரி எல்லாம் வரும். அப்புறம் இந்த ஷியாலா சம்பந்தி படிக்கிறோம், நமக்கு நம்ம தமிழ்ல சம்பந்தி வேர்டு இருக்கே, அதேதான் சம்பந்தி தான். சம்பந்தியும் இருக்கிற இருக்காங்க அங்க அப்படின்னு கொடுத்துருக்கு. இது மீனிங் நான் படிச்சு விடுறேன். இதுல என்ன கொடுத்திருக்க, ஓ கோவிந்தா, நாம் யாருக்காக ஆசைப்படுகிறோமோ அவர்கள் அனைவரும் இப்போது இந்த போர்க்களத்தில் அணிவகுத்து நிற்கும் போது ஒரு ராஜ்யமோ மகிழ்ச்சியோ அல்லது வாழ்க்கையோ நமக்கு என்ன பயன்? இவாளெல்லாம் கொண்டு எதிரணியில நிக்கிறாங்க அவங்க. அவங்கள நான் ஒரு அம்பு விட்டுன்னு அவங்கள டெஃபினட்டா இறந்துடுவாங்க. அவங்கள கொன்னு எனக்கு ஏதோ பிரயோஜனம் உண்டா? அவங்க அது பிரயோஜனம்னா என்னது? எனக்கு சந்தோஷம் வருமா? என்னுடைய மனுஷங்களை கொன்னு எனக்கு சந்தோஷம் வருமா அப்படின்னு. அப்புறம் ஓ மதுசூதனா, ஆசிரியர்கள், தந்தைகள், மகன்கள், தாத்தாக்கள், தாய் மாமன்கள், மாமனார்கள், பேரன்கள், மைத்துனர்கள் மற்றும் பிற உறவினர்கள் தங்கள் உயிரையும் சொத்துக்களையும் துறக்க தயாராக, இப்படி எவ்வளவு கான்பிடென்ட் இருக்கு. அவ சொத்து, அவ உயிர் கூட அவளுக்கு வந்து துச்சம். அவ முன்னாடி நிற்கிறா அப்படின்னா என்ன அர்த்தம்? டெஃபினட்டா அவங்க அழியதான் போறாங்க. ஏன்னா நான் ஒரு அம்பு விட்டா அவங்க வேணா இறந்துடுவாங்களே, அது அந்த தைரியத்தை சொல்றேன். அவங்க நிற்கும் போது நான் ஏன் ஆசைப்பட வேண்டும்? எனக்கு அந்த ராஜ்யம் வேணும்னு ஏன் நான் ஆசைப்படணும்? இவாளெல்லாம் கொன்னுதான் எனக்கு ஆசை, அந்த ராஜ்யம் கிடைக்கணுமா? அவர்கள் என்னை கொன்றாலும் அவர்களை அவ என்ன கொல்லணும்னா கொல்லட்டும், நோ ப்ராப்ளம். நான் நிராயுத பாணியா, என்னது, நான் எங்க கையில ஒரு வெப்பன் இல்லாம அப்படி நான் நிக்கிறது கிடையாது. அவாவனா என்ன கொல்லட்டும், ஆனா நான் அவளை கொல்ல முடியாது, எனக்கு அந்த மனசு கிடையாது. அப்படி வந்து நான் அவர்களை நான் கொல்வதா? அவர்கள் என்ன கொல்லட்டும், நான் அவர்களை கொல்வதா? அனைத்து உயிரினங்களையும் பராமரிப்பவரே, இந்த பூமியை விட்டு 3 உலகங்களுக்கு ஈடாக கூட அவர்களுடன் சண்டையிட நான் தயாராக இல்லை. இந்த 3 உலகம் எனக்கு ராஜ்யம் கொடுத்தாலும், இந்த ராஜ்யம் மாத்திரம் இல்லை, எனக்கு 3 உலகம் நீ வந்து யூஸ் பண்ணு அப்படின்னா கூட எனக்கு வந்து அந்த மாதிரி நீங்க ஆஃபர் பண்ணா கூட எனக்கு இந்த சண்டையிட இஷ்டம் இல்லை. எனக்கு வந்து போர் புரிய வேண்டாம். திருதராஷ்டிரரின் மகன்களை கொல்வதால் நாம் என்ன இன்பம் அடைவோம்? எவ்வளவு இதா இருக்காரு. ஆனா அவ்வளவு கஷ்டப்படுத்திருக்காங்க. நம்ம மகாபாரதம் படிச்சா தெரியும். அவ்வளவு அரக்கு மாளிகையில என்னது நெருப்பு வைக்க என்ன, இவர் வந்து இந்த வேற வேஷம் போட்டு இதெல்லாம் நிறைய படிச்சிருக்கோம் இல்லையா? அதெல்லாம் வந்து இவ்வளவு கஷ்டப்படும் போது என்னது, எப்படி அவளை கொன்னே ஆணுன்னு சொல்லிட்டு அவ்வளவு இது பண்ணினவர் பேட்டில் ஃபீல்ட்ல வந்துட்டு எல்லாம் மாறி போயிடுது. ஏன்னா கிருஷ்ணர் வந்து அவளுக்கு முன்னாடி நிறுத்திட்டார் தேர. வேணும்னு தான் நிறுத்தினார், அதுவும் இருக்கு வேற ஸ்டோரி. அவர் வேணும்னு இவர் குழம்பு இவருக்கு நல்ல தைரியம் வரணும்னு சொல்லிட்டுதான் இவர் வந்து நிறுத்துறார். அது வேற ஸ்டோரி பார்க்கலாம். அது அப்போ இதெல்லாம் அவர் சொல்றாரு, நம்மளாலெல்லாம் கொண்டு எனக்கு என்ன லாபம் அப்படின்னு. எஸ், வேற யாருக்கா படிக்கிறதுக்கு ஆசை இருக்கா? ஃபர்ஸ்ட் ரவுண்டு நம்ம முடியல. வெரி குட். நல்ல படிக்கிறேன். யார் படிக்க போறாள்? அருட்செல்வன். எல்லாரும் ஒரு ரவுண்ட் முடிச்சுட்டா பாக்குறேன்னா பிரபுஜி முடிச்சுட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஐ டோன்ட் நோ. ஓகே பிரபுஜி படிங்க. அருட்செல்வன் பிரபுஜி படிங்க. ஓகே. பாவம் ஏவாஸ்ரதே அஸ்மான் ஹத்வைதான் ஆதாதாயின தஸ்மான் நாகவயம் ஹந்தும் தரதாஷ்டனாஸ பாந்தவான் சிவஜனம் ஹி கதம் ஹத்வா சுஹின சியாம மாதவா. படிக்க வந்துடும் பிரபுஜி. கொஞ்சம் வீட்டுல படிச்சு பார்த்தோம்னா வந்துடும், கரெக்டா வருது வாயில. படிங்க. மீனிங் மீனிங் வேண்டாம் சொன்னேன். மீனிங் படிக்கட்டுமா? வேண்டாம் பிரபுஜி, ரொம்ப டைம் போயிடுறது இல்லையா? நான் சொல்லிடுறேன். இதுல என்ன சொல்ற, இப்படிப்பட்ட ஆக்கிரமிப்பாளர்களை கொன்றால் பாவம் நம்மை வெல்லும். ஒரு நிமிஷம் இங்கிலீஷ்லயே படிக்கிறேன். sin will overcome us அப்படின்னா என்னது, நான் இவாளெல்லாம் கொன்னா எனக்கு பாவம் தான் கிடைக்கும். if we slay such aggressors, இந்த மாதிரி பாவம் பண்ண மனுஷாதான் அவள்லாம் கரெக்ட் தான். ஆனா அவளை கொன்னா கூட எனக்கு பாவம் கிடைக்கும். ஏன்னா அவள் ஆஃப்டர் ஆல் ஹியூமன் பீயிங் இல்லையா? அவளுக்குள்ளேயும் பரமாத்மா இருக்கார். அவளெல்லாம் கொன்னு எனக்கு என்ன லாபம்? எனக்கு அவளெல்லாம் கொன்னு எனக்கு பாவம் தான் வரும். therefore it is not proper for us to kill the sons of Dhritarashtra and our friends. என்னோட ஃப்ரெண்ட்ஸ் அங்க இருக்காங்க, அதனால அவங்களெல்லாம் கொன்னு பாவ செயல் எனக்கு பண்ண வேண்டாம். திருதராஷ்டிரரின் மகன்களை எல்லாம் கொன்னு எனக்கு வந்து இந்த செயல் வந்து சரியா படல அப்படின்னு. what should be gain? நான் என்னதான்
இவாளை கொண்டு நான் என்னதான் வந்து அடைய போறேன். ஓ கிருஷ்ணா, ஹஸ்பண்ட் ஆஃப் காடஸ் ஆஃப் ஃபார்ச்சூன், என்னது லக்ஷ்மியின் இது ஹஸ்பண்ட், லக்ஷ்மியோட ஹஸ்பண்டே ஹஸ்பண்ட் ஆஃப் காடஸ் ஆஃப் ஃபார்ச்சூன். அண்ட் ஹவு குட் வி பி ஹாப்பி by killing our own kinsmen? நம்ம மனுஷாலேயே கொண்டு நமக்கு எப்படி ஒரு சந்தோஷம் வரும்? டெஃபினட்டா வராது. அதனால எனக்கு இஷ்டமே இல்லை இந்த சண்டை போடுறதுக்கு அப்படின்னு சொல்றேன். இதுல இருந்து என்ன படிக்க போறோம்? இப்போ வந்து இது பார்த்தோம் இல்லையா, இதுல என்ன பார்த்தோம்? அக்ரேசர்னு பார்த்தோம், ஆக்கிரமிப்பவர்கள். 6 வகையான ஆக்கிரமிப்பாளர்கள் இருக்கா. அவளெல்லாம் கொன்னா வந்து நமக்கு பாவம் கிடைக்காது. இப்ப நம்ம லைஃப்ல பாத்துக்கலாம் என்னெல்லாம். விஷம் கொடுப்பவர், இந்த மாதிரி நிறைய நம்ம கேள்விப்படுறோம் இல்லையா, பேப்பர்ல படிக்கிறோம், நியூஸ் சேனல்ல பாக்குறோம், விஷம் கொடுத்தா கொன்னா அப்படின்லாம் வருது இல்லையா. அந்த மாதிரி இருக்கிறவாளை அந்த மாதிரி விஷம் கொடுத்து கொல்லறவாளை கொன்னா பாவம் கிடைக்காது. அப்புறம் வேற 2வது என்னது? வீட்டிற்கு தீ வைப்பவர். இன்னொரு ஆளோட அவ்வளவு எனிமிட்டி எவ்வளவு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவ வீட்டுக்கு தீய வச்சுட்டா அப்படின்னா அந்த மாதிரி மனுஷாளுக்கு இது அவளை கொன்னா ஒண்ணும் நமக்கு பாவம் கிடைக்காது. 3வது என்னது கேட்டகரி? கொடிய ஆயுதங்களால் தாக்குபவர். ரொம்ப இந்த ஷார்ப் வெப்பன்ஸ், ரொம்ப பெரிய இதெல்லாம் வச்சு சண்டை போடுறாங்க இல்லையா, நிறைய நம்ம இப்பதான் நியூஸ் கேட்கிறோமே. அந்த மாதிரி எல்லாம் கொன்னா அந்த மாதிரி மனுஷால கொன்னோம்னாலும் நமக்கு பாவம் கிடைக்காது. அப்புறம் செல்வத்தை கொள்ளையடிப்பவர். இதெல்லாம் என்னதுனாக்கா, இப்போ பரம்பரை சொத்தெல்லாம் வருது, ஒருத்தர் வந்து ஆட்டை போட்டுட்டார் அப்படின்னு போலியா, அவரே என்னத்தையோ சொல்லி கோர்ட்ல ஜெயிச்சு அவர் வாங்கிட்டு விட்டார். ஆக்சுவலி நமக்கு வந்து சேரணும், நமக்கு வரல அப்படின்னா அந்த மாதிரி நம்ம அவருக்கு என்ன உண்டோ அது இல்லாம இன்னொருத்தாளோட சொத்தையும் அபகரிக்கிறவாவுக்கு வந்து அந்த மாதிரி ஆளை வந்து கொன்னாலும் பாவம் கிடைக்காது. சோ இஸ் 4th கேட்டகரி. 5வது என்னது? மற்றொருவரின் நிலத்தை ஆக்கிரமிப்பார். அதேதான், இது செல்வம், இது நிலம், லேண்ட் ப்ராப்பர்ட்டி எல்லாம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஆக்கிரமிப்பவரை கொன்னாலும் தவறில்லை. அந்த மாதிரி ஆளுகளை கொன்னா நமக்கு வந்து பாவ செயல் ஆகாது அப்படின்னு. அப்புறம் இன்னொருவரின் மனைவியை கடத்துபவர். அதெல்லாம் ரொம்ப ரேர் நினைக்கிறோம், நம்ம நியூஸ் சேனல் பார்த்தா நிறைய நடக்கிறோம். சோ அந்த காலத்துல இருந்தே இருக்கும். ஓகே, அப்ப இந்த காலத்துல கலியுகம் நிறைய நடக்குது, வீட்டுக்கு வீடு நம்ம பார்க்கலாம் அந்த மாதிரி. சோ அந்த மாதிரி இந்த 6 இது அக்ரெசர்ஸ் சொல்லுவாங்க, ஆக்கிரமிப்பாளர்கள். இவாளெல்லாம் கொன்னா பாவம் கிடைக்காது. கேன் பி கில்ட் அஸ் பனிஷ்மெண்ட், தண்டனையாக கொல்லப்படலாம். அவளுக்கு ஒரு தண்டனை கொடுக்கணும்னா இந்த மாதிரி இவாளை கொன்னுடலாம். பாவப்பட்ட எதிர்வினை இல்லை. இவாளை வந்து பொண்ணு நமக்கு வந்து அதோட எதிர்வினை வராது. அடுத்து இங்க என்ன கொடுத்திருக்காங்க? கௌரவர்கள் பாண்டவர் மீது 6 வகையான ஆக்கிரமிப்புகளை செய்தார்கள். எனவே அவர்களை கொல்வது எந்த பாவ விளைவுகளையும் தராது. இதெல்லாம் நம்ம இதுல பாத்துருக்கோம். மகாபாரதத்தை இந்த ஸ்டோரியில எல்லாம் வீட்டுக்கு தீ வைச்சார் இல்லையா, அரக்கு மாளிகை தீ வைச்சார், விஷம் என்னது பீஷ்மர் பீமனுக்கு வந்து விஷம் கொடுத்து சாக ட்ரை பண்ணிருக்காங்க. கொடிய வெப்பனால எல்லாம் வந்து ஆயுதங்களால இது பண்ணிருக்காங்க. பிளண்டர்ஸ் ரிச்சர்ஸ், அதான் மாளிகை அவரோட அவ பேர்லதான் இவாளுக்கெல்லாம் ஒரு குண்டூசி இடம் கூட நான் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்புறம் அனதர் லேண்ட், அவளுக்கு எது உண்டு பங்கு உண்டோ அந்த பங்கு கொடுக்காம இவங்களே வந்து ஆக்கிரமிக்கிறாங்க. அது வந்து தப்பு. அப்புறம் கிட்னாப்ஸ் ஒன்ஸ் வைஃப், இதேதான் இவ நடத்தினது. இந்த என்னெல்லாம் மாவரத்துக்கு கொடுத்து இவ பண்ணினது எல்லா செயல்களும் தப்பு செயல்தான். அப்ப இவாளை கொன்னா ஒரு பாவம் இல்லை. அப்புறம் அர்ஜுனன் கிருஷ்ணனை மாதவா என்று அழைத்தான். கிருஷ்ணர் அர்ஜுனனை இறுதியில் துரதிருஷ்டத்தை ஏற்படுத்தும் எந்த செயலில் ஈடுபடுத்த மாட்டார் என்பதை குறிக்கிறது. அப்படின்னா என்னது? கிருஷ்ணர் எப்பவுமே நல்லதுதான் செய்வார். அவர் சொல்லி நம்ம ஒரு காரியம் பண்றோம்னா அவர் நம்ம தப்பு வழியில கொண்டு போக மாட்டோம். ஐயோ நான் சொன்னேன் தப்பா சொல்லிட்டேன்னா சாரி அந்த மாதிரிலாம் ஆகாது. அவருக்கு தெரியும் நம்ம அவர் ஒரு வழி காட்டினார்னா அதுல நமக்கு ஜெயம் வெற்றி நிச்சயம் கரெக்ட் தான். அவர் தப்பு வழியெல்லாம் காட்ட மாட்டார். அப்புறம் வந்து நம்ம வருத்தப்பட வேண்டிய நிலைமை வராது நமக்கு அப்படி. அப்புறம் இருப்பினும் கிருஷ்ணர் யாருக்கும் துன்பத்தை தருவதில்லை. ஜெனரலாவே அவர் டிவோட்டிஸ்க்கு துன்பம் தரமாட்டார். அதுவும் குறிப்பாக பக்தர்களுக்கு ஒருபோதும் துன்பத்தை தரமாட்டார். இதுல நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்? கிருஷ்ணரை நம்பினா நம்ம தோற்று போக மாட்டோம். அவர் நமக்கு வந்து துன்பத்தை தரமாட்டார். நம்ம நினைக்கிறதெல்லாம் கிடைக்காம இருக்கலாமா இருக்கும். ஏன்னா நமக்கு அதுக்கு தகுதி இல்லை. நம்ம ஆசைப்படுறதுல என்ன போறது? மனம் ஒரு குரங்குங்கிறப்பல நம்ம என்ன வேணா ஆசைப்படலாம். ஆனா நமக்கு எது உண்டோ, எது நமக்கு எலிஜிபிலிட்டி உண்டோ அதுதான் அவர் கொடுப்பார் இல்லையா. நமக்கு எதுக்கு தகுதி உண்டோ அது டெஃபினட்டா அவர் கொடுப்பார். அதனால நம்ம வந்து கிருஷ்ணரை கைவிடக்கூடாது. கிருஷ்ணரை விடக்கூடாதுன்னா என்ன பண்ணணும்? நாம ஜபம் பண்ணணும். அதுதான் அல்டிமேட் அண்டர்லைன் ஃபேக்டர். என்னதுனாக்கா நம்ம வந்து ஹரே கிருஷ்ணா நாம ஜபத்தை விடாம பண்ணிட்டு இருக்கணும். ஓகே, எஸ். அப்புறம் 37, 38 யார் எடுக்க போறீங்க? மஞ்சுளா மாதாஜி எடுக்கிறீங்களா? ஒரு ரவுண்ட் ஆயிடுத்து, இப்ப செகண்ட் ரவுண்ட் தான் நடந்துட்டு. ஃப்ரீயா இருக்கீங்க? யாரு ஃப்ரீயா இருப்பாளோ வாங்க. நான் படிக்கிறேன் மாதாஜி. ஹேண்ட் ரைஸ் பண்ணோம்னா தெரியும். நீ இப்ப கீதா மாதாஜி பேசினாடா?
ஆமா மாதாஜி. படிங்க ரெண்டு ஸ்லோகம் படிங்க. நத்தப்பா ஏதே தபஷ்யந்தா லோபோ. மாதாஜி யதி அப்பி நீங்க எந்த ஸ்லோகம் படிக்கிறது தெரியலையே. 37 நீங்க இஸ்கான் புக்கே வச்சுக்கோ. இஸ்கான் புக்கே வைக்கோ. நபஷ்யந்தி லோபோ பகுதா தேததா குலஷ்யா கிருத்தம் தோஷம் மித்ரகா ரேகா சபாதகம் கதம் நஜ்ஜேயம் அஸ்மாபி பாபாத் அஸ்மான் நிவார்த்திதம் குலஷ்யா கிருத்தம் தோஷம் பிரபஷ்யத்யர் ஜனார்த்தனா. வெரி நைஸ். அப்போ இதுல என்ன சொல்ற, ஜனார்தனா, although these men their hearts overtaken by greed, எல்லாம் வந்தது பொறாம பிடிச்சவங்க தான், கரெக்ட் தான், எல்லாம் சரிதான். பொறாம பிடிச்சது அவங்க வந்து என்னது, see no fault in killing. அவங்களுக்கு எல்லாம் அந்த இது கிடையவே கிடையாது. ஐயோ எனக்கு அவங்க கசின்ங்கிறப்பல அவங்களுக்கும் நான் கசின் தானே, நான் பாண்டவெல்லாம் கசின் தானே. ஆனா அவளுக்கு அந்த மாதிரி இறக்க குணம் இல்ல. அவ எங்களை எதிர்க்கிறதுக்கு தயாரா இருக்கா. அவங்க வந்து கல் மனசுதான், அவங்களுக்கு வந்து பொறாம ஜாஸ்தி தான், எப்படியும் வந்து அபகரிக்கணும், எல்லாம் கரெக்ட் தான். by killing one's family and quarreling with friends. அவங்க வந்து எங்களையே அழிக்கிறதுக்கு ரெடியா இருக்காங்க. அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் தான் நம்ம அணியில இருக்காங்க. அவளையும் கொல்லறதுக்கு அவங்க வந்து தயங்குறது இல்ல. why should we? அவங்கதான் பண்றாங்கன்னா நாமையே அந்த மாதிரி பண்ணணும். நம்ம அந்த மாதிரி பண்ண வேண்டாம் இல்லையா? நமக்கு தெரியும் அவங்கள நம்ம மனுஷா, அப்ப நம்ம கொல்றதுக்கு தப்பு இல்லையா அப்படின்னு கிருஷ்ணர் எல்லாம் கேட்டுதான் இருக்கார். பதிலே சொல்லல. என்ன மனசுல உள்ளதெல்லாம் கொட்டி தீர்க்கட்டும் அப்படி ஃபுல்லா பண்ணின அப்புறம் தான் இவர் வந்து வாயை திறக்க போறாரு. செகண்ட் சாப்டர்ல 11th வேர்ஸ்க்கு அப்புறம் தான் இவர் வாயை திறக்க போறாரு. அது வரைக்கும் அதுல நம்ம என்ன படிக்கணும்னா, யாருக்காவது கஷ்டம் வந்ததுன்னா அவங்களை பேச விட்டுடணும். மனசுல என்னெல்லாம் இருக்கோ சொல்லி கொட்டி தீர்த்து எல்லாம் ஆன அப்புறம் நம்ம வந்து சமாதானமா என்ன சொல்றோமோ அவ காது கொடுத்து கேட்பா. அவ பேசும்போதே நம்ம வந்து திரும்பி எதிர்ப்பு இதா இல்ல அது அன்னைக்கு அப்படியாச்சு அப்படின்னா அவ காதுல போகாது. ஏன்னா தே ஆர் இன் மூட் ஆஃப் இது. அவ பேசுறதுலதான் அவங்க கவனம் இருக்கும். இப்போ நம்ம யாரோ இது சண்டை போட்டு இருக்கோம் ஒருத்தர்கிட்ட நினைச்சுக்கலாம். அந்த மாதிரி சமயத்துல நம்ம காது கொடுத்து அவங்க என்னதான் சொல்றாங்கன்னு சொல்லி கேட்டுக்கணும். அவங்கள சொல்ல விட்டுடணும். மனசுல உள்ளதெல்லாம் கொட்டி தீர்க்கட்டும்னு சொல்லிட்டு அப்புறம் நம்ம வந்து நியாயத்தை சொல்ல போச்சுன்னாதான் அவங்க மனசுல எல்லாம் கொட்டினப்புறம் என்னது, காது அப்பதான் திறக்கும். சரி இவன் என்ன சொல்றான் கேட்கலாம் அப்படின்னு. அது நடுவில் நம்ம பேசணும்னா எடுபடாது. இதுல இருந்து நம்ம அதை புரிஞ்சுக்கணும். ஓகேயா? அதான் இதெல்லாம் வந்து லைஃப் மேனுவல் சொன்னேன் இல்லையா? நம்ம லைஃப்ல இதுல இருந்து என்னெல்லாம் புரிஞ்சுக்கணும். அப்ப நம்ம லைஃப்ல இந்த மாதிரி இது படிக்கணும். அப்புறம் why should we? நம்ம ஏன் அவள மாதிரி இருக்கணும்? who can see the crime in destroying a family engaged in this acts of sin? யாருக்கு தான் இந்த மாதிரி ஒரு ஃபேமிலி கொலை பண்றதுக்கு வந்து இஷ்டம் இருக்கும்? அண்ட் இந்த மாதிரி பாவ செயலை எப்படி பண்ண முடியும்? அவங்கதான் பண்றாங்கன்னா என்ன நம்மளால இப்ப நம்ம பண்ண முடியுமா? நம்ம அதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு இந்த 2 ஸ்லோகத்தையும் சொல்றாங்க. ஹரே கிருஷ்ணா. வேற யார் படிக்க போறீங்க? எனிபடி ரெடி? நான் வாசிக்கிறேன் மேடம். சசிகலா மாதாஜி படிங்க. ஒருத்தரை படிக்க ஆரம்பிச்சுக்கலாம். படிங்க. குலஷயே பிரணஹஸ்யந்தி குலதர்மாக சனாதனாக தர்மே நஷ்டகுலம் கிருதசனம் அதர்மோ அபிபவத்யுத. அப்ப இதுல என்ன சொல்ற? டிஸ்ட்ரக்ஷன் ஆஃப் டைனாஸ்டி. குலக்ஷயம் அப்படின்னா க்ஷயம்னா என்னது? அழியறது. குலம்னா ஒரு ஃபுல் குலமே அழிஞ்சு போயிடும். நான் இவாளை எதிர்த்து நான் அவளை கொலை பண்ணினா ஒரு குலம் அழிஞ்சு போன பாவம் எனக்கு வந்துடும். த இட்டர்னல் ஃபேமிலி ட்ரெடிஷன் இஸ் vanquished அப்படின்னா என்னது? ஒரு ஃபேமிலி ட்ரெடிஷன் எப்படின்னா இவன் சொல்லுவான், அடுத்த இதுல வரும் நிறைய இதுல என்ன சொல்றாங்கன்னா, இப்ப ஒரு தாத்தா தான் அவங்க வந்து இப்போ சண்டை போட வந்திருக்காங்கன்னா அந்த தாத்தா இருந்து போச்சுன்னா ஒரு வீட்டுல வந்து தாத்தா பாட்டி இருக்கிறது ரொம்ப வயசானவங்க. தாத்தா பாட்டின்னா என்ன அர்த்தம்னா வயசானவங்க இருக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா அவங்கதான் வந்து ஃபேமிலி ட்ரெடிஷன்லாம் எப்படி நம்ம குலத்துல இப்படி எல்லாம் பண்றோம், நம்ம ஃபேமிலியில இந்த ட்ரெடிஷன் இருக்கு, அந்த மாதிரி காட்டி கொடுக்குற மனுஷாலே நான் இங்க சண்டை போட வந்து நான் அவளை இறக்க விட்டுட்டேன்னா யங்ஸ்டர்ஸ் பாக்கி வீட்டுல இருக்கிறவங்க எல்லாம் யங்ஸ்டர்ஸ் அவளுக்கு என்ன பண்ணணும் தெரியாது. ஃபேமிலி ட்ரெடிஷன் தெரியாது. என்னெல்லாம் ட்ரெடிஷன்? ஒரு தவசம், ஒரு திங்கள், ஒரு என்னது, ஒரு பூஜை, ஒரு ஏதாவது சம்திங் நல்லது பண்றதா இருந்தாலும் பித்திருக்களுக்கு ஏதாவது காரியம் பண்றதா அவளுக்கு தெரியாது. ஏன்னா வழி காட்டுறதுக்கு அந்த பெரியவாள் எல்லாம் இங்க இறந்து போயிட்டாங்கன்னா அந்த குடும்பத்துல இந்த மாதிரி என்னெல்லாம் திங்க் பண்ற இவர் இந்த சண்டை போட வந்த இடத்துல இவர் இந்த மாதிரி எல்லாம் திங்க் பண்றாரு. அப்போ ஒரு ஹோல் டைனாஸ்டி அழிஞ்சு போயிடும். ஏன்னா எல்லாரும் இறந்து போயிடுவாங்க. நாங்கெல்லாம் சண்டை போட்டா யாரும் மிஞ்ச போறது இல்ல. சண்டை அந்த மாதிரி எல்லாம் அழிஞ்சிடுவாங்க. இட்டர்னல் ஃபேமிலி ட்ரெடிஷன் எல்லாம் போயிடும், vanquish ஆயிடும். And thus the rest of the family becomes involved in irreligion. அப்படின்னா என்னது? பாக்கி வீட்டுல இருக்கிற மனுஷனுக்கு எப்படி என்ன மாதிரி நடக்கணும்னே அவளுக்கு தெரியாது. வழி நடத்துறதுக்கு பெரியவங்க யாரும் இல்லைன்னு. இது இந்த காலத்துக்கு பொருந்தாது. ஏன்னா இந்த காலத்துல எப்படின்னா சின்ன பசங்களுக்கு தான் எல்லாம் தெரியும்னு அவங்கதான் பண்றாங்க.
பெரியவாளுக்கு எல்லாம் ஒரு மதிப்பு கிடையாது, பெரியவாள்கிட்ட கேட்கவும் மாட்டாங்க. அது இந்த காலத்துல. அந்த காலத்துல இப்படி இருந்துதான். பெரியவா என்ன சொல்றாளோ அப்படிதான் அந்த குடும்பமே நடக்கும். அவ வந்து ஒரு லேடி கல்யாணம் பண்ணிட்டு வந்ததுன்னா அந்த பெரியவா என்ன சொல்றாளோ அதுதான் ஐக்கியம். அந்த புருஷனும் சரி யாரும் ஒண்ணும் எதிர்த்தே பேச முடியாது. ஒரு பெரிய தாத்தா இருக்கான்னு அதுக்கப்புறம் 4 ஜெனரேஷன் இருந்தாலும் அந்த தாத்தா என்ன சொல்றாரோ அதுதான் சரி. அந்த தாத்தா இறந்து போயிடுச்சுன்னா அதுக்கு அடுத்த பெரியவா யாரு இருக்காளோ அவன் என்ன சொல்றானோ அதுதான் சட்டம் அந்த வீட்டுல. அந்த மாதிரி ஒரு கலாச்சாரம் தான் நம்மளோட இருந்தது. அதனால இவர் அது சொல்றாரு. அப்படியெல்லாம் இருந்து போச்சுன்னா அப்புறம் வீட்டுல வந்து ஒரு நியாயமா ஒண்ணும் நடக்காது, அவளுக்கு ஒண்ணும் புரியாது, எது பண்ணணும் எது பண்ணக்கூடாதுலாம் தெரியாது. அந்த மாதிரி நம்ம வந்து அவளெல்லாம் இர்ரிலீஜியன் ஆயிடும். ரிலீஜியன்னா என்னது, நியாயமா நம்ம என்னெல்லாம் பண்ணுவோம் அதெல்லாம் தப்பெல்லாம் பண்ணி இர்ரிலீஜியன்ல நம்ம வந்து வழிவகுத்துடுவோம். அந்த ஃபேமிலி எல்லாம் இர்ரிலீஜியன் ஆயிடும். எஸ், இது வந்து 37, 38, 39 என்ன கொடுத்துருதுன்னு பார்க்கலாம். அர்ஜுனன் பேராசையால் பார்க்கிறான். எதிர்த்தரப்பினர் ஒருவரையொருவர் சண்டையிடவும் கொல்லவும் தயாராக இருக்கிறார்கள். அர்ஜுனன் பேராசையால் பார்க்கிறான். ஓகே, அப்ப வந்து எதிர்த்தரப்புல அவள்லாம் வந்து சண்டை இடத்துக்கு ரெடியா இருக்கா. அவள்கிட்ட இருக்கிற கிரீடுக்கு என்ன சொல்லிட்டு பேராசை. அவளுக்கு இருக்கிற ஒரு பேராசை தான் அவனுக்கு வந்து கண்ணுக்கு தெரியறது. அவளும் பேராசையா இருக்கா, அவளும் நம்மளை கொல்லறதுக்கு தயாரா இருக்கா அப்படின்னு பாக்குறாரு. அது 37வது ஸ்லோகத்துல பார்த்தோம். 38 என்ன பார்த்தோம்? அர்ஜுனன் போரின் குடும்பத்தின் அழிவு அது விளைவை புரிந்து கொள்கிறான். இந்த மாதிரி நான் வந்து கொலை பண்ணோம்னா அந்த குடும்பம் நாசமா போயிடுமே, அங்குள்ள புருஷாலாம் இறந்து போயிடுவாங்களே, அந்த பொம்மநாட்டிக்கெல்லாம் யாரு வந்து ஒரு பக்க பலமா இருப்பாங்க. இந்த பாவ செயலில் பங்கேற்பதால் எந்த பலனும் கிடைக்காது. க்ஷத்ரியன் சூதாட்டம் மற்றும் போர் அழைப்பை மறுக்கக்கூடாது. அதுவும் ஒரு ஃபேக்ட் தான். க்ஷத்ரியன்கிற இருக்கிறவன் என்னதுன்னாக்கா போர் என்ன கொடுத்தாலும் எஸ்ன்னு சொல்லிட்டு போகணும். முதுக காட்டிட்டு ஐயோ இப்படி எல்லாம் சொல்லிட்டு பின் வாங்கி வரக்கூடாது. நம்ம உசுறு போனாலும் பரவாயில்ல, இன்னொருவோட உசுறு எடுத்தாலும் பரவாயில்ல. ஏன்னா அதுதான் என்னோட டியூட்டி. போர் செய்யறதுதான் என்னோட டியூட்டி. க்ஷத்ரியனோட டியூட்டியே அதுதான். போர் செய்யணும்னா அது செய்யதான் வேணும் அப்படி. அப்புறம் அர்ஜுனன் மற்ற தரப்பினர் இந்த சவாலின் விளைவை பார்க்காமல் குருடனாக இருப்பதை காண்கிறான். அதான் கிருஷ்ணாட்ட சொன்னாரே, நம்மதான் அவாதான் அப்படி இருக்கான்னா நம்ம அந்த மாதிரி பண்ணணுமா? அவா குருடர்களா இருக்கா, அவள் புரிய மாட்டேங்கிறது. அவளோட கசின் தான் நாங்க, எங்களை கொலை பண்றதுக்கு அவங்க ரெடியா இருக்காங்க. ஆனா நம்ம அப்படி பண்ணணுமா? வேண்டாமே அப்படிங்கிற. அவன் தீய விளைவை தெரிந்தும் போரிட தயாராக இல்லை. இதெல்லாம் தீய விளைவுகள், அதனால இன்னைக்கு போரிட வேண்டாம். 39ல என்ன பார்த்தோம்? வம்சத்தின் அழிவு சொன்னேன் இல்லையா? பெரியவர்கள்லாம் இறந்து போயிடுவாங்க. குடும்ப பாரம்பரியம் அழிகிறது, மத சார்பற்ற குடும்பம் ஆயிடும் அப்படின்னு. அப்போ வர்ணாசிரம தர்மால என்ன கொடுத்துருக்குன்னா குடும்பத்தின் மூத்த உறுப்பினர்களுக்கு ரொம்ப மரியாதை உண்டு. இப்ப சொன்னேன் இல்லையா, அதெல்லாம் அந்த மாதிரி ஒரு காலம் இருந்தது. இப்ப எல்லாம் இல்ல சொல்றேன். எல்டர்ஸ் மெம்பர்லாம் இருக்கிற போது குடும்பத்து மூத்த உறுப்பினர்கள் இருந்தாங்க. அவங்க என்னது, பிறப்பு முதல் இறப்பு வரை குடும்பத்தில் சுத்திகரிப்பு செயல்முறைகளுக்கு பொறுப்பு. அவங்கதான் எல்லாம் சொல்லுவாங்க. ஒரு என்னது கல்யாணம் ஆயிடுச்சுனாக்கா ஒரு இது ரிச்சுவல் இருக்கும், அதை பண்ணணும். அப்புறம் வந்து குழந்தை பிறக்க போறதுனாக்கா அதுக்கு ஒரு அதுக்கு ஒரு பேர் உண்டு இல்லையா? அந்த 8வது மாசம் எல்லாம் பண்ணுவாங்க, அதெல்லாம் பண்ணணும், குழந்தைக்கு நல்லதுன்னு அவங்கதான் சொல்லுவாங்க. இதெல்லாம் பண்ணணும், வளகாப்பு சீமந்தம் பண்ணணும், அப்புறம் குழந்தை பிறந்தப்பறம் காப்பு, என்னெல்லாமோ இருக்கு. நம்ம இதுல நிறைய சிஸ்டம் இருக்கு. ஐ டோன்ட் நோ த நம்பர். அவ்வளவு இதுவும் நம்ம சம்ஸ்காரம் பண்ணிட்டே இருக்கணும். கடைசியில உடம்பு எரிக்கிறது ஆல்சோ இஸ் a சம்ஸ்காரம். ஒருத்தர் செத்து போயாச்சுன்னா அந்த உடலையும் நம்ம வந்து என்னத்துக்கு நெருப்புல போடுறோம்னா அதுவும் ஒரு யஜ்ஞமா பகவானுக்கு அர்ப்பணிக்கிறோமா, அதுவும் ஒரு சம்ஸ்காரம். லாஸ்ட் சம்ஸ்காரம் அதுதான். சோ இதெல்லாம் வந்து யாரு சொல்லுவா? பெரியவங்க இருந்தாதான் சொல்லுவா. பெரியவரின் மரணம் சுத்திகரிப்பு செயல்முறையை நிறுத்தும். இந்த சுத்திகரிப்பு இப்ப சொன்னீங்களா நிறைய யாகம் யஜ்யம் எல்லாம் இருக்கு அப்படின்னு. அப்ப இதெல்லாம் சொல்லி கொடுக்குறவா யாரு இருப்பா? யாரும் இருக்க மாட்டா. ஏன்னா பெரியவாளே இறந்து போயாச்சுன்னா அதை சொல்லி கொடுக்குறவா யாரும் இல்லை. அப்புறம் இளம் உறுப்பினர்கள் மதசார்பற்றவர்களாக மாறுவார்கள். நம்ம மதத்தை என்ன இப்ப நம்ம நிலைமை அப்படித்தானே இருக்கு இல்லையா? நம்ம மதத்தை என்ன இருக்குன்னே தெரியாது. அதனாலதான் வேகம் மதம் மாறிடுறான். ஏன்னா வேற மதத்துக்காரெல்லாம் எப்படின்னாக்கா சண்டே போகதான் வேணும். வேற ஒரு மதம் எப்படி ஒரு நாளைக்கு 4 வாட்டி ஜபம் பண்ணதான் வேண்டும். நம்ம இதுல என்ன கொடுத்துருக்கா? ஒண்ணும் வேண்டும் இல்லை, ஒண்ணும் இல்லை, ஃப்ரீடம். எப்ப வேணா கோயில் போனோமா, மூடு இருந்தா போலாம். இல்ல ஒரு பர்த்டேன்னு வந்துன்னா வேணா அன்னைக்கு மாத்திரம் போலாம். காலையில எழுந்துக்கணுமா, வேண்டாம். தீபாவளி அன்னைக்கு என்னண்டா போறோம். நம்ம வந்து ரொம்ப ஒரு இதா இருந்துட்டோம். there is nobody to force us. அப்ப நம்ம அதனாலதான் நம்ம வந்து இந்துஸ் கொஞ்சம் கொஞ்சமா அழிஞ்சு வர காரணமே என்னன்னாக்கா நமக்கு வந்து சொல்லி கொடுக்கறவாலும் யாரும் இல்லை. இப்பத்த ஜெனரேஷன் புரிஞ்சுக்கிறதுக்கும் யாரும் ரெடியா இல்லை. சொல்லி கொடுக்கறதுக்கு இருந்தாலும் அவளுக்கு மதிப்பு கொடுத்து ஓஹோ அப்படியா நம்ம கலாச்சாரம் அப்படி இருக்கா அப்படின்னு தெரியாது அவளுக்கு.
தெரியப்படுத்துறதுக்கு இப்ப இஸ்கான் வந்து கொண்டு வந்திருக்கா. பக்தி சதாச்சார் கோர்ஸ் இருக்கு, எல்லாரும் ஜாயின் பண்ணலாம். 18 days கம்ப்ளீட் பண்ணவா எல்லாரும் இந்த பக்தி இப்ப நம்ம படிக்கிறது பக்தி பக்தி சாஸ்திரி கோர்ஸ் தான். அது வந்து பக்தி சதாச்சார், எல்லாரும் அதை ஜாயின் பண்ணுங்க. நம்ம கலாச்சாரம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அதுல நல்லா சொல்லியிருக்காங்க. ஏன்னா நம்ம இப்ப இந்த இஸ்கான்ல வந்தாச்சுன்னா எல்லாரும் வைஷ்ணவாதம். தெர் இஸ் நோ சூத்ரா க்ஷத்ரியன் வைஷ்யா எல்லாம் ஒண்ணுமே பாகுபாடு கிடையாது. எல்லாரும் கிருஷ்ணா இஸ்கான்ல வந்தாச்சுன்னா எல்லாரும் ட்ரூ பக்தர்ஸ், பியூர் டிவோட்டிஸ். நம்ம எல்லாருமே இது வைஷ்ணவாஸ். ஓகே, அதனால நம்ம வந்து அப்ப ஓகே நம்ம வீட்டுலதான் ஒரு வந்து சொல்லிக் கொடுக்கலன்னா இந்த மாதிரி இஸ்கான்ல உள்ளவா சொல்லிக் கொடுக்குறாங்க. ஒரு கோயிலுக்கு எப்படி போகணும், காலையில எப்படி பகவானை தரிசிக்கணும். ஏன்னா நம்ம தெரியாது, நமக்கு நிர்மாலிய தர்ஷனம்னா ஓஹோ அப்படியெல்லாம் உண்டான்னு கேட்கறவா இருக்கா, தெரியாதா? இப்ப நாங்க காட்டி கொடுக்குறோம். 4:30 மணிக்கு நாங்க இது என்னது தெரிய விலக்கி பகவானுக்கு எல்லாம் அலங்காரம் பண்ணி ஆரத்தி எடுக்கிறாங்க. அது எப்படி பார்க்கலாம்? தினமும் அதான் பண்றாங்க, தினமும் அதே பாட்டு தான். எல்லாம் நான் சேவ் பண்ணி வச்சிருக்கேன், உங்க அதெல்லாம் கூட படிக்கலாம். சோ இதெல்லாம் நம்ம இஸ்கான்ல சொல்லி கொடுக்கும்போது குடும்பத்துலதான் நம்ம ஒண்ணும் படிக்கலன்னா அட்லீஸ்ட் இஸ்கான்ல சேர்ந்தவ படிக்கலாம்னு சொல்லிட்டு எப்படி நமக்கு அங்கதான் போகணும் இல்லையா? பகவானோட இடத்துக்கு அங்க என்ன வந்திருக்கோம், நமக்கு அங்கதான் போகணும். இல்லைன்னா என்ன ஆகும்னா இங்கேயே பிறப்பு இறப்பு பிறப்பு இறப்புன்னு இங்கேயே சுத்தின்னு இருப்போம். ஆனா என்ன ஜென்மம் எடுப்போம் தெரியாது. இப்போ லக்கிலே நம்ம ஹியூமன் ஃபார்ம்ல இருக்கோம். புரியறதுக்கு காது நல்லா கொடுத்திருக்காரு, கேட்கறதுக்கு சொல்றதுக்கு என்னது வாய் இருக்கு, மூளை கொடுத்திருக்காரு பகவான் நல்லா புரிஞ்சுக்கிறதுக்கு. நம்ம ஹியூமன் பீயிங்ல தான் முடியும். அடுத்த ஜென்மத்தை எறும்பா போயிட்டோம்னா தெரியாது, கழுதியா போனோம்னா தெரியாது, மரமா போறதுக்கு சான்ஸ் இருக்கு. எறும்பு பன்னி எது வேணா நம்ம இது நம்ம உடம்பு மாறிடும். இப்ப நம்ம உடம்பு எது, நம்ம ஆத்மா எந்த உடம்பு எடுத்திருக்கு? ஹியூமன் பீயிங் உடம்பு எடுத்திருக்கு. இந்த உடம்பு இந்த இது ஆப்பர்ச்சுனிட்டியை நம்ம நழுவ விடாம பக்தி மார்க்கத்துல நல்லா புரிஞ்சுண்டு மேல அந்த பகவானோட இலக்கு, அதுதான் நமக்கு இலக்கு. அங்க போறதுக்கு தான் நம்ம ட்ரை பண்ணணும். ஓகே, சோ இது வந்து இதுல என்ன சொல்லியிருக்கேன், நான் திரும்பி ட்ராக் மாதிரி நம்ம இஸ்கானோட கொடுத்துட்டேன். இளம் உறுப்பினர்களுக்கு மதசார்பற்றவர்களாக மாறிடுவார்கள். ஆன்மீக ரட்சிப்புக்கான வாய்ப்பை இழக்கவும். அப்ப ஆன்மீகத்துல நாட்டம் கம்மி ஆயிடும். இப்ப அது அந்த மாதிரி தான் ஆயிருக்கு. அதனாலதான் நான் கொஞ்சம் சேஞ்ச் ஆஃப் டாபிக்ல பேசுறேன். இப்போ ஆன்மீகமே நமக்கு குறைஞ்சிருக்குன்னா பிகாஸ் நம்ம ட்ராக் மாதிரி வந்துட்டோம். நம்ம வந்து அந்த மாதிரி போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு திரும்பி இப்போ எல்லாரும் இஸ்கான்ல சேர்ந்திருக்கள் திரும்ப எல்லாம் டேக் இட். எஸ், இப்ப அடுத்தது யார் படிக்க போறாரு? மாதாஜி யார் இருக்காங்க? மாதாஜி நான் படிக்கிறேன். தீபா செல்வன் தானே பேசுறீங்க? படிக்கிறேன் மாதாஜி. ஹேண்ட் ரைஸ் பண்ணிடுங்க, அப்ப எனக்கு தெரியும் யார் பேசுறாங்க. ஓகே. அதர்மாபி பவாத் கிருஷ்ண பிருது சந்தி குலஸ்த்ரியஷ த்ரிஷ்ட துஷ்ட வாஷ்ணேய ஜாயத வர்ணசங்கரா. வர்ணசங்கரா அப்படின்னா என்னது? ரொம்ப ஃபேமஸ் இந்த வேர்டு. உங்களோட கொஸ்டின் எல்லாம் கூட வரும். அப்படின்னா என்னது? நியாயமற்ற அப்படின்னா என்னது? இது என்ன சொல்லுவா, ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் குழந்தை பெத்துண்டா அது ஒரு வந்து ஒரு ஃபேமிலி இது இது என்னது இல்லீகலா குழந்தை பெத்துக்கிறது. அப்படின்னா என்னது? கணவன் வந்து இறந்து விடுறாரு போர்ல. அப்ப அந்த பொம்மநாட்டிக்கு ஆதரவு யாரு இல்ல. அப்ப என்ன பண்ணுவா? புருஷன் வேற எங்கேயாவது இப்ப நல்ல செல்வந்தர் இருக்கானா அப்படின்னு சொல்லுவா, ஓஹோ உனக்கு 4 குழந்தைகள் பசங்க இருக்காங்களா, நோட் மாதிரி நான் உனக்கு வந்து பாதுகாப்பு தரேன்னு. சும்மா பாதுகாப்பு கொடுக்கணும், சும்மா பணம் எல்லாம் இறைச்சு வந்து உன் குழந்தை எல்லாம் படிக்கட்டும், உனக்கு சாப்பாடுக்கெல்லாம் நான் பணம் தரேன்னு சொல்லணும் மாட்டான். என்ன பண்ணுவான்? யூ வில் ஸ்டார்ட் யூசிங் தட் வைஃப். அவளுக்கு வேற வழி இல்ல, இணங்கிதான் ஆகணும். ஏன்னா அவன் பணம் தரான், நம்மளை பாத்துக்கிறேன்னு சொல்றான், வீடு கொடுக்குறான், எல்லாம் கொடுத்துட்டு அவன் என்ன ஆசைப்படுறான், என்ன அடையறதுக்கு ஆசைப்படுறான். சரி அப்படின்னு அவன் இணங்கி போயிடுறா அவ. ஆனா என்ன ஆகும்? அதுல பசங்க எல்லாம் பிறப்பாங்க. அதுக்கு யாரு அப்பன்? இதா ஓப்பனா சொல்ல முடியுமா இவன் தான் அப்பன்னு? சொல்ல முடியாது. ஏன்னா இவன் ஆல்ரெடி கல்யாணம் பண்ணிட்டு இருக்கான். இந்த மாதிரி இதுக்குதான் வர்ணசங்கரா சொல்றாங்க. வர்ணசங்கரன்னா இல்லீகலா இந்த மாதிரி எல்லாம் ஆக்ட் எல்லாம் நடக்கும். ஏன்னா அந்த காலத்து பொம்மநாட்டிகள்லாம் வீட்டை தான் பார்த்துட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு எல்லாம் படிப்பு அறிவு கிடையாது, ரொம்ப கஷ்டத்துல இருந்தாங்க இல்லையா? அந்த இது கொடுத்துருக்காங்க. கிருஷ்ணா குடும்பத்தில் மதசார்பின்மை முதன்மையாக இருக்கும் போது குடும்பத்தின் பெண்கள் மாசுபடுகிறார்கள். மேலும் பெண்மையின் சீரழிவிலிருந்து ரிஷ்டியின் வழித்தோன்றல் தேவையற்ற சந்ததிகள் வருகிறது. ஆல்ரெடி ஹஸ்பண்ட் செத்து போனது அந்த குழந்தைகள் இருக்காங்க. அப்புறம் இந்த மாதிரி ஒரு ரிலேஷன்ல வேற வழி இல்லையேன்னு சொல்லிட்டு இணங்கி அந்த ஒரு பசங்க பிறப்பாங்க இல்லையா? அப்ப இதெல்லாம் வந்து ரொம்ப அந்த சீரழிஞ்சு போறது சொல்லுவாங்க இல்லையா? அந்த நிலைமைக்கு நான் வந்து அதுக்கு காரணமாயிடுவேன். இவர் என்னெல்லாம் நினைக்கிறார் இல்லையா? பாவம் நினைச்சு பார்ப்பேன். இந்த அர்ஜுன் என்னெல்லாம் நினைச்சு பாக்குறார். நான் ஒரு ஆளை கொன்னுட்டானா அந்த ஒரு தாத்தாவா இருந்தேனாக்கா அந்த குலமே ஒன்னும் தெரியாம இரிலீஜியன்ல போயிடும். இல்ல ஒரு அப்பனா இருந்ததுனாக்கா அந்த பசங்களுக்கு ஒரு இது தந்தையற்ற ஒரு மகன்களாக அவங்க இருப்பாங்க. ஒரு
அந்த குழந்தைகள் இருப்பா, அப்ப அந்த ஃபீமேல் அந்த மனைவிக்கு யார் ஆதரவு கொடுப்பா, இதெல்லாம் அவர் திங்க் பண்றாரு. எஸ், அடுத்தது என்னது, யார் படிக்கிறீங்க மாதாஜி? சம்படி எல்லாம் இன்ட்ரெஸ்டா நான் சொல்ல ஆரம்பிச்சிட்டீங்க. வெரி குட். நான் படிக்கிறேன் மாதாஜி. ஜெயப்பிரியா. படிங்க மாதாஜி, படிங்க. ஃபர்ஸ்ட் டைம் படிக்கிறோளோ ஜெயப்பிரியா? ஆமா மாதாஜி, ரேஸ் பண்ணல. இப்பதான் படிக்கிறேன். இல்லையா? படிங்க மாதாஜி. சங்கரோ நரகாயைவ குலக்ஞானம் குலஸ்ய பதந்தி பிதரோஷ ஹ்யேஷாம் லுப்த பிண்டோதக கிரியாஹ. ஹரே கிருஷ்ணா. அப்படின்னா என்னது? இறந்து போனவர்களுக்கு இந்த பிண்டம் கொடுக்கறதெல்லாம் யாரு கொடுப்பா, அதெல்லாம் யாரு சொல்லி கொடுப்பா, இதெல்லாம் இன்னெல்லாம் திங்க் பண்ற. தேவையற்ற மக்கள் தொகை அதிகரிப்பு, என்ன சொன்னேன் இல்லையா, இது அந்த மாதிரி வேற புருஷன் கூட எல்லாம் அனுபவிச்சு அதுல குழந்தைகள் எல்லாம் பிறக்கும். அப்ப என்ன, மக்கள் தொகை அதிகரிக்கும். நிச்சயமாக குடும்பத்திற்கும் குடும்ப பாரம்பரியத்தை அழிப்பவர்களுக்கும் நரக வாழ்க்கையை ஏற்படுத்துகிறது. அந்த மாதிரி குழந்தைகள் பிறக்கும் போது என்ன ஆகும், நரக வாழ்க்கை தான் அவ வந்து அனுபவிப்பா. அது தப்பு செயல் தானே இல்லையா? அந்த லேடி வந்து இன்னொரு புருஷன்ட்ட வந்து இது ஒரு செக்ஸ் வச்சுட்டு குழந்தைகள் எல்லாம் பிறந்தா அது தப்பு செயல். அப்ப அவ எங்க போவா, நரகத்துக்கு தான் போவா. அந்த மாதிரி குழந்தைகள் எங்க போகும், நரகம். அப்ப அதுக்கப்புறம் என்ன சொல்றார், இத்தகைய ஊழல் நிறைந்த குடும்பங்களில் முன்னோர்கள் கீழே வீழ்கின்றனர். கீழேனா என்ன அர்த்தம்னா, அவள் மோட்சமே கிடைக்காது. இந்த மாதிரி தப்பு செயல் பண்ணும்போது, அந்த மாதிரி தப்பு செயல் பண்ணி அவ இறந்து போகும்போது என்னது, டெஃபினட்டா அவ வந்து மேல் உலகத்துக்கு போக முடியாது. அவளுக்கு கீழேதான். அதுக்கு கீழேனா என்னது, இதே உலகத்தை பிறப்பா. ஆனா ஹியூமன் பீயிங்கா பிறக்க மாட்டா. என்னமா பிறப்பா, புழுவா, பூச்சியா, பன்னியா, குரங்கா, வட்டவர். அந்த மாதிரி ஜென்மம்லாம் அடுத்ததுன்னா என்னது, ஒண்ணும் தெரியாது. ஒரு பன்னியா பிறந்துட்டோன்னு என்னது, அந்த சாக்கடையிலேயே இருக்கும். அந்த சாக்கடையே அது என்னெல்லாம் இருக்கும் அதையே தான் சாப்பிட்டு இருக்கும். அதுக்கு வேற உலகமே தெரியாது. ஒரு கழுதியா பிறந்தோம்னா இது டாங்கியோட வேலை என்னது, நிறைய பொதி சுமந்துண்டு அது அந்த மாதிரி வேலை பண்ணிட்டே இருக்கும். அதனால நமக்கு ஹியூமன் பீயிங் ஃபார்ம் இப்ப கொடுத்துருக்கானாக்கா பகவானோட கிருபையில நமக்கு இந்த ஃபார்ம் கிடைச்சிருக்கு. எப்படியோ இதுல இருந்து நம்ம வெளிவிட்டு போயிடணும். ஓகே, சோ இதை என்ன சொல்ற, ஊழல் நிறைந்த குடும்பங்களின் முன்னோர்கள் கீழே விழுகின்றனர், ஏனெனில் அவர்களுக்கு உணவு மற்றும் நீர் வழங்கும் நிகழ்ச்சிகள் முற்றிலுமாக நிறுத்தப்பட்டுள்ளன. ஏன்னா சந்ததி, ஒரு அப்பாவுக்கு வந்து தவசம் பண்ணணும், இந்த மாதிரி பிண்டம் எல்லாம் கொடுக்கணும்னா யாரு பண்ணுவா, மகன்கள் பண்ணுவா. ப்ராப்பரா மகனா இருந்தா தானே பண்ண முடியும். அவன் வேறொரு புருஷனோட குழந்தையா இருந்தா அவன் எப்படி பண்ணுவான், பண்ண முடியாது இல்லையா? அந்த மாதிரி சூழல்ல வந்து இவன் வந்து மகனா இருந்தோட்டும் பண்ண முடியாது. அப்ப இவனும் நரகத்துக்கு போறான். அவன் அப்பனுக்கு வந்து இந்த மாதிரி எல்லாம் பிண்டம் எல்லாம் கொடுக்கலன்னா அவன் என்ன பண்ணுவா, அவ இல்லையா, பித்திருக்கள்ல இருந்துட்டு அவளும் கஷ்டப்பட்டு இருப்பா. ஒரு உருவம் கிடைக்காம அவளுங்கன்னு இருப்பா. இந்த மாதிரி எல்லாம் திங்க் பண்ணிட்டு எல்லாமே வர்ண சங்கரா. இதுக்கு என்ன பேரு, வர்ண சங்கரா. இந்த மாதிரி ஒரு ப்ராப்பரா ஒரு இது செட்டப் இல்லாம குழந்தைலாம் பிறக்கிறதெல்லாம் ஒரு இது வர்ண சங்கரான்னு பேரு. எஸ், அடுத்தது படிங்க மாதாஜி. சம்படி யாருக்கு இன்ட்ரெஸ்டோ எடுத்து படிங்க, யார் ஃப்ரீயா இருக்கீங்க. எனிபடி ஃபாஸ்ட் இல்லைன்னா நானே படிச்சோம். தோஷே ஏதேஹி குலக்ஞானாம் வர்ண சங்கர காரகைஹி உத்சாத்யந்தே ஜாதி தர்மாஹ குல தர்மாஸ்த சாஸ்வதாக. அப்படின்னா இது குடும்ப பாரம்பரியத்தை அழித்து தேவையற்ற குழந்தைகளை உருவாக்குபவர்களின் தீய செயல்களால் அனைத்து வகையான சமூக திட்டங்களும் குடும்ப நல செயல்பாடுகளும் நாசமாகின்றன. ஒன்னும் ஒர்க் பண்ணாது, எல்லாம் நாசமாகி போயிடும் இல்லையா? நம்ம திங்க் பண்ணாலே அதானே நடக்கிறது இல்லையா? அந்த மாதிரி நம்ம நினைச்சுக்கணும். அவர் சொல்றார் இந்த மாதிரி குடும்ப பாரம்பரியமே போயிடும். அதுவும் இதுக்கு முன்னாடி ஸ்லோகமும் இதுவும் ஒரு மாதிரி சேம் தான். வர்ணசங்கரா இதுலயும் வந்திருக்கு. வர்ணசங்கரா தோஷம் குலஜானம், குலம் எல்லாம் நாசமா போயிடும், எல்லாம் குல தர்மா எல்லாம் அழிஞ்சு போயிடும் அப்படின்னு சொல்றாரு. எஸ், இப்ப இது என்ன, டீக்ரேடேஷன் ஆஃப் சொசைட்டி ஒரு அனாலிசிஸ் பார்த்தோம்னா பிரசன்ஸ் இங்கே பார்க்கலாம். சுப்பீரியர் தான் கில்டு, பெரியவாள்லாம் இறந்து போயிடுறாங்க. டிஸ்ட்ரக்ஷன் ஆஃப் டைனாஸ்டின்னு கொடுத்துருக்கு. அப்புறம் என்ன ஆயிடுறது, டிஸ்ட்ரக்ஷன் ஆஃப் இட்டர்னல் ஃபேமிலி ட்ரெடிஷன். வேதிக் ரிச்சுவல்ஸ் வில் ஸ்டாப். ஏன்னா பெரியவா சொல்லி கொடுக்கறதுக்கு யாரும் இல்லை. இப்போலே நம்ம பாக்குறோம் இல்லையா, எங்க தாத்தாலாம் இருக்கும்போது அந்த காலத்தை நாங்க அது பண்ணியிருந்தோம், எங்க அம்மா அப்பா எல்லாம் இருக்கும்போது அது பண்ணியிருந்தோம், மாமியார் மாமனார் இருக்கும்போது அது பண்ணினோம். இப்ப என்னது பண்ண முடியறது இல்லை, நேரம் இல்லை, எல்லாரும் வேலைக்கு போறாங்க, ஹஸ்பண்டும் போறாங்க, ஒய்ஃபும் போறா, குழந்தைலாம் ஏன்னோ கேர்டேக்கர்லயோ சம்பேர் அதுகளை எப்படியோ மேனேஜ் பண்றது. அப்போ இந்த மாதிரி அந்த காலத்து ட்ரெடிஷன்லாம் நம்ம இப்போ எல்லாம் பண்ண முடியறது இல்லை. இதே ஒரு வயசான தாத்தா பாட்டியெல்லாம் கூட இருந்ததுன்னா என்ன பண்ணுவாங்க, அவங்களால முடியறதோ முடியலையோ கொஞ்சம் கைடு பண்ணுவாங்க, கொஞ்சம் நம்ம பண்ணுவோம். ஒரு நம்பிக்கை, அவளை எதிர்த்துட்டு நம்ம வந்து பண்ண மாட்டேன்னு சொல்லவும் மாட்டோம், இப்படி பண்ணவும் செய்வோம் இல்லையா? ஆனா கொஞ்சம் டைமையும் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு நம்ம பண்ணவும் செய்வோம். அவங்க இல்லைன்னா டெஃபினட்டா பண்ண மாட்டோம். அப்ப வேதிக் ரிச்சுவல்லாம் ஸ்டாப் ஆயிடும். இர்ரிலீஜியன் ப்ரெடாமினேட்ஸ் இன் த ஃபேமிலி. அதான் இர்ரிலீஜியன். என்ன ரிலீஜனா நம்ம என்னெல்லாம் ரிலீஜியஸா பண்ணிட்டு இருந்தோம் அதெல்லாம் நின்று போயிடும். விமன் பிகம் பொல்யூட்டட். இப்ப அது ரீசனே நான் சொன்னேன், அன்சேஸ்ட்.
they'll become forcibly arjun. பிடிச்சதோ பிடிக்கல வேற வழி இல்லை இல்லையா, அந்த மாதிரி ஆயிடுவாங்க. அதனால என்ன ஆகும், அன்வான்ட் ப்ராஜெனி, அவசியம் இல்லாத குழந்தைகள்லாம் பிறப்பாங்க. அதுக்குதான் வர்ண சங்கரா. இதெல்லாம் ஒரு சாப்டர்ல ஒரு வேர்ஸ்ல கொடுத்தது 1.39 and 1.40 கொடுத்தது. அப்ப பிரசன்ட் சொசைட்டி எப்படி இருக்கு, ஆல் கைண்ட்ஸ் ஆஃப் கம்யூனிட்டி ப்ராஜெக்ட்ஸ் and family welfare activities are devastated, results in chaos in society. சொசைட்டில ஒரு வீட்டுல என்ன பார்த்தோம்னா எல்லாம் அந்த வந்து என்ன என்னது கலப்படமா இருக்கும். கிறிஸ்டியன்ஸ் இருப்பாங்க, அதுல எல்லாம் எல்லா வித மக்களும் ஒரு ஃபேமிலியில் பார்க்க முடியும். முஸ்லிம்ஸ், கிறிஸ்டியன்ஸ் எல்லாம், மாட்டு பெண்களோ மாப்பிளமார்களோ ஃபாரினர் எல்லாம் இருப்பாங்க நம்ம குடும்பத்துல. ஆனா பாரம்பரியமா நடத்துறது யாருமே பண்ண மாட்டாங்க இல்லையா. அது மாதிரி ஒரு நிலைமை இப்ப நம்ம பிரசன்ட் சொசைட்டில அந்த மாதிரி ஆனது காரணம் இந்த மாதிரி ஆனதுனால. அப்படி இதெல்லாம் ஆயிடும்னு அவர் பயப்படுறாரு. ஆனா பிரசன்ட் சொசைட்டி ஆயாச்சு ஆல்ரெடி, ஏன்னா நம்ம பொல்யூட் ஆயிட்டோம் அதனால. ஆனா இவர் அதெல்லாம் வந்து அர்ஜுன இதெல்லாம் நினைச்சிருந்து கவலைப்படுற. சமூக திட்டங்கள் மற்றும் குடும்ப நல செயல்கள் நிறுத்தப்படுகின்றன. முடிவுக்கு வந்துட்டோம் நம்ம. பெருசா இருக்கு. வாழ்க்கையில் அமைதி, செழிப்பு மற்றும் ஆன்மீக முன்னேற்றத்துக்கான வர்ணாசிரம அமைப்பு. இது இந்த வர்ணாசிரமம் தோல்வி அடைஞ்சுடும். பகவான் அழகா வர்ணாசிரமம் கொடுத்திருக்காரு. என்ன கொடுத்திருக்காரு, பிராமணர்கள், சத்திரியர்கள், வைசியர்கள், சூதர்கள். அப்படின்னா என்னது, பிராமணர்கள்னா யாருக்கெல்லாம் படிப்பு அறிவு நல்லா வருதோ அவ படிச்சுட்டு இருப்பா, இன்னொருத்தருக்கு சொல்லி கொடுப்பா, அவதான் பிராமணன். அவன் வந்து கீழ் ஜாதியா இருக்கு. என்ன ஜாதியெல்லாம் நம்ம பேரு வச்சிருக்கோம், கீழ் ஜாதி மேல் ஜாதின்னு. அவன் பிராமண குலத்தை பிறக்கலைனாலும் நல்ல அறிவு உள்ள, இது நம்ம நாரதரோட ஸ்டோரி எல்லாம் படிக்கணும். அவ நல்ல அறிவு இருக்கு, நல்லா எல்லாருக்கும் சொல்லி கொடுத்தா he is a பிராமணா. அவன் காலையில எழுந்துக்கிறான், காலையில எழுந்து ஜபம் தான் பண்றான். இப்ப நம்ம இதுலயே பாக்கலாம், வைஷ்ணவாஸ் என்னது இஸ்கான்லயே பாக்கலாம். ஒன்னும் அம்மா அப்பா எல்லாம் ஒன்னும் படிச்சிருக்க மாட்டான். ஆனா அந்த குழந்தை இந்த இதுல வந்து பெரியவனாயி இஸ்கான்ல படிச்சு நல்ல ஒரு ஜபம் எல்லாம் பண்ண ஆரம்பிச்சு ரொம்ப இதா. ஃபாரினர்ஸ் எல்லாம் ஹிப்பிஸா இருந்தவளெல்லாம் இவர் இதை சேஞ்ச் பண்ணிருக்காரு இல்லையா. அவள் என்ன ஜாதிகள் ஏன், அவளுக்குலாம் ஒண்ணு தெரியும், அவளுக்குலாம் ஒண்ணு தெரியாது. ஆனா இவர் வந்து அவளெல்லாம் திருத்தி எல்லாம் பண்ணனா அவள் தான் வைஷ்ணவாஸ். சோ இது வந்து வர்ணாசிரம அமைப்பு அந்த மாதிரி இருந்தது. யாருக்கெல்லாம் ட்ரேடிங், சில பேருக்கு நல்ல பிசினஸ் டாக்டிக்ஸ் இருக்கும், அப்ப அவழகா பிசினஸ் பண்ணலாம். சில பேருக்கு சொல்லி கொடுக்குற டாக்டிக் தெரியும், அவங்க சொல்லி கொடுக்கலாம். யாரெல்லாம் சொல்லி கொடுக்குறாங்களோ ஆனா பணம் வாங்கக்கூடாது, பணம் வாங்காம சொல்லி கொடுக்கணும். அதுக்குதான் நல்ல மதிப்பு உண்டு. அவள்லாம் பிராமணா கேட்டகரியில வந்துருவாங்க. சில பேர்லாம் வந்து ஒரு வந்து ஃபேமிலி ப்ரொடெக்ட் பண்றதுக்குன்னே இருப்பாங்க. சில ஃபேமிலில இருப்பாங்க, டோன்ட் வரி ஐ வில் டேக் கேர், நான் பாத்துக்கிறேன், நீங்க எல்லாம் கவலைப்படாதீங்க, எங்க போனோம் நான் புக் பண்றேன், எல்லாத்துக்கும் நாம அந்த ஆளு வந்து பொறுப்பேற்றுன்னு பண்ணுவாங்க. அவங்க வந்து க்ஷத்ரியன் மாதிரி. ஏன்னா இப்ப நம்ம ராணுவ வீரர்கள்லாம் என்னது, அவெல்லாம் க்ஷத்ரியா தான். எனிமீஸை பார்த்து ஐயோ பாவம் உன்னை எப்படி நான் கொல்லறது, ப்ளீஸ் போயிடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்க முடியாது. அவன் நம்ம பவுண்டரியில வந்து ஷூட் பண்ணதான் வேணும் இல்லையா, அதுக்கு ஒரு தைரியம் வேணும். அந்த மாதிரி ப்ரொடெக்ட் பண்ற ஒரு மனப்பான்மை உள்ளவாளும் இருப்பா. சோ அவ வந்து க்ஷத்ரியா கேட்டகரி. சில பேர் வாய் திறந்தா பிசினஸ் தான் பேசுவா. நான் இங்க இது வளையறது இல்லையா, இதை போயிட்டு நான் அங்க வித்தேன்னா எனக்கு கொஞ்சம் 4 காசு எக்ஸ்ட்ரா கிடைக்கும், அங்க நான் வித்துட்டு வரேன், ஏன்னா நமக்கு காசும் வேணுமே இல்லையா. அப்ப அவ வந்து அந்த பிசினஸ் டாக்டிக்ஸ் நல்லா தெரியும். சில பேருக்கு அதுல நல்ல நாட்டம் இருக்கும். சில பேருக்கு இதெல்லாம் ஒண்ணும் தெரியாது, உழைப்பா, வீட்டுல எந்த வேலை கொடுத்தாலும் பண்ணுவா. வெளியில போய் என்ன காய்கறி வாங்கணுமா, அது வாங்கணுமா, இது வாங்கணுமா, எல்லாம் பண்ணிட்டு இருப்பா. அப்போ உழைக்கிற கேட்டகரி சூத்ராஸ். இப்ப இந்த மாதிரி கேட்டகரி ஒருத்தரோட குணமும் ஒர்க் நேச்சர் இது பத்தி தான் அவ வந்து பகவான் வந்து பிரிச்சிருக்காரு. ஆனா நம்ம மனுஷன் இதெல்லாம் தப்பா புரிஞ்சுட்டு குலம், நீ என்ன குலம், நீ என்ன கோத்திரம், இதெல்லாம் நம்ம வந்து அலசிட்டு இருக்கோம். அதெல்லாம் நம்ம தப்பு. இப்போ வர்ணாசிரம அமைப்பின் தோல்வி என்னெல்லாம் பார்க்கலாம். எல்டரி மெம்பர் இப்ப பார்த்தோம், அதேதான். குடும்பத்தின் மூத்த உறுப்பினர்கள் பிறப்பு முதல் இறப்பு வரை குடும்பத்தில் சுத்திகரிப்பு செயல்முறைகளுக்கு பொறுப்பு, அவர்தான் பொறுப்பு. பெரியவரின் மரணமானா என்னாகும், சுத்திகரிப்பு செயல்முறை நிறுத்தப்படப்படும். இளம் உறுப்பினர்களுக்கு மதசார்பற்றவர்களாக மாறுவார்கள். ஆன்மீக ரட்சிப்புக்கான வாய்ப்பை இழக்கிறார்கள். அப்புறம் ரிலிஜியன் ப்ராமினன்ட், குடும்பத்தில் மதம் பிரதானமாக இருக்கும் போது என்னாகும், குழந்தைகள் போன்ற பெண்களுக்கு பாதுகாப்பு தேவை. நல்ல இது என்னது, கரெக்டா ஒரு ஃபேமிலி லைஃப், ஒரு ஹஸ்பண்ட் இருக்கார், ஒய்ஃப் இருக்கா, பசங்க இருக்காங்கன்னா என்னது, ஃபாதர் வந்து பொருள்லாம் என்னது சம்பாதிச்சு கொண்டு வருவார். மனைவி வந்து வீட்டெல்லாம் பராமரிச்சு குழந்தைகளை எல்லாம் நல்லா வளர்த்தி எல்லாம் பண்ணும்போது என்னாகும், குழந்தைகள் போன்ற பெண்களுக்கு பாதுகாப்பு தேவை. குழந்தைகள்னா என்னது, ஒரு லேடி இஸ் ஆல்சோ ஆஸ் டெண்டர் அஸ் a child. அதனாலதான் இப்ப எங்க பார்த்தாலும் நம்ம சொல்லுவோம் குழந்தைகளுக்கும். ஈவன் நம்ம பஸ்ல எல்லாம் அவங்க தமிழ்நாட்டுல எல்லாம் போட்டிருப்பாங்களா, ஐ திங்க் இங்கேயும் போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன், ஃபார் சீட் ரிசர்வ் ஃபார் லேடிஸ் அண்ட் சில்ட்ரன் அப்படி போடுவாங்க இல்லையா. அந்த மாதிரியே அவள் வந்து அவ்வளவு மென்மையானவர்கள். சோ அவளுக்கு எப்போ பாதுகாப்பு வேணும். அது சின்ன பசங்களா இருந்ததுனாக்கா ஒரு அப்பாவோட பாதுகாப்பு வேணும். கொஞ்சம் பெரியவா வளர வளர ஒரு அண்ணா, அப்புறம் மாமா, இந்த மாதிரி ஒரு புருஷாலோட துணை பாதுகாப்பு வேணும். இல்லாட்டி என்ன, சொசைட்டி இஸ் பேட்.
என்னதான் படிச்சாலும் சரி, என்னதான் சம்பாதிச்சாலும் சரி, நமக்கு த்ரெட் தான். லேடிஸ்க்கு த்ரெட். 12 மணிக்கு நிம்மதியா நம்ம வெளியில தைரியமா தனியா நடந்து போக முடியுமா? பயம்தான். போலாமா இருக்கும், வீட்டுக்கு வந்தாதான் நிஜம். ஒழுங்கா ஃபுல் பாடியோட வீட்டுக்கு வந்தா நிஜம். அந்த மாதிரி இருக்கும். இன்னைக்கு நம்ம அந்த பயத்துலதான் இருக்கோம் இல்லையா? நிறைய நம்ம கேள்விப்படுறோம். அதனால இது அங்க கீதாலேயே எழுதிருக்கு, விமனுக்கு விமன் அண்ட் ஆர் லைக் சில்ட்ரன், அவளுக்கு எப்பவும் ப்ரொடெக்ஷன் தேவை. குட் பாப்புலேஷன் டிபெண்ட்ஸ் ஆன், நல்ல மக்கள் தொகை பெண்களின் விசுவாசம் மற்றும் கர்ப்பை பொறுத்தது. அப்ப நம்ம எப்படி நம்ம தான் நம்மளோட தூய்மையா வச்சிருந்து நம்ம மக்களை நம்ம காப்பாத்தின்னு. பட் இங்க மதம் இது என்ன கொடுத்துருக்கு, அந்த மாதிரி அழிஞ்சு போற குடும்பத்துல என்னாகும், பெண்கள் மாசுபடுகிறார்கள், தேவையற்ற சந்ததி வர்ண சங்கரத்தை உண்டாக்கும், போர் மற்றும் கொள்ளை நோய் ஆபத்து. இது கொள்ளையடிக்கிறது, போர் புரியறதெல்லாம் ஆபத்து. அது நோய் மாதிரி ரொம்ப ஆபத்து. பொறுப்பற்ற தலைவர் சனாதன தர்மத்தை அழித்து சமுதாயத்தில் குழப்பத்தை ஏற்படுத்துகிறார். அப்ப இது என்னது, ஹெல்லிஷ் கண்டிஷன் ஆயிடும். என்னது, நரக நிலை அந்த மாதிரி ஆயிடும். குடும்பம் நரகத்துக்கு போயிடும். அப்புறம் என்ன, குடும்ப பாரம்பரியமும் இது அழிஞ்சு போயிடும். முன்னோர்கள் பிரசவம், ancestors are not delivered for பிரசவம் இல்ல, சாரி, ancestors are not delivered. ஏன்னா அவளுக்கு மோட்சம் கிடைச்சு பிண்ட தானம் எல்லாம் கொடுத்து இந்த மாதிரி அவளை மோட்சத்துக்கு அனுப்ப முடியாது. ஒழுங்கா ஸ்ராதம் எல்லாம் பண்ண முடியாது. இந்த நிலைமை கொண்டு வரும். நம்ம அர்ஜுனா நினைக்கிற இந்த மாதிரி நான் சண்டை போட்டேன்னா இந்த அழிவு நிலைக்கு நம்ம வந்துடுவோம். ஐ திங்க் இன்னும் ஒரு 5 minutes தான் இருக்கா, நானே படிச்சு முடிச்சுடுறேன். ஓகே, இன்னும் நேரம் இல்லை, இப்ப அடுத்த கிளாஸ் வந்துடுவாங்க. உத்சன்ன குலதர்மாணாம் மனுஷ்யானாம் ஜனார்தன நரகே நியதம் வாசோ பவதீதி அனுசுஷ்ரமா. ஓ கிருஷ்ணா, மக்களை பராமரிப்பவரே, யாருடைய குடும்ப மரபுகள் அழிக்கப்பட்டதோ அவர்கள் எப்பொழுதும் நரகத்தில் வாழ்கிறார்கள் என்று நான் சிஷ்ய வாரிசு மூலம் கேள்விப்பட்டிருக்கேன். நான் கேள்விப்பட்டிருக்கேன் யாருக்கெல்லாம் ஒழுங்கா குடும்பத்தை காப்பாம என்னது சொல்லுவா, அந்த இதுதான் குடும்ப மரபுகள் அழிக்கப்பட்டு ஒழுங்கா அவளுக்கு மெயினா பித்ரு காரியம் எல்லாம் பண்ணாம அந்த மாதிரி எல்லாம் இருக்குனாக்கா அவள் ஒரு பாடி கிடைக்காம அவள் அலைஞ்சுட்டு இருப்பா, பேய்களை தான் அலைஞ்சுட்டு இருப்பா. அவளுக்கு மோட்சம் கிடைக்கவே கிடைக்காது. மோட்சம்னா என்னது, மேலுலகத்தும் போக மாட்டா, இல்ல ஒரு ஜன்மம் எடுத்து நம்ம ஒரு ஃபார்ம் எடுத்துட்டு ஒரு எலியாவோ பூனையாவோ ஒரு ஹியூமன் பீங்காவோ இந்த உலகத்தை பிறக்கவும் மாட்டான். அவளுக்கு ஒரு ஃபார்ம், ஒரு என்னது பாடி கிடைச்சு பிறக்கணும்னா இந்த மாதிரி இதெல்லாம் கிரியாலாம் பண்ணணும். அதெல்லாம் கிடைக்காம ஆயிடும் அப்படின்னு. அடுத்தது இப்ப எந்த நம்பர் கொஞ்சம் 2-3 ஸ்லோகம் தான் இருக்கு. அஹோ பதமஹத் பாபம் கர்த்தும் வியவசிதா வயம் யத்ராஜ்ய சுகலோபேன ஹந்தும் ஸ்வஜனம் உத்யதாக. அப்படின்னு ஐயோ எவ்வளவு வினோதமானது, நாம் பெரும் பாவ செயல்களை செய்ய தயாராகிறோம். அரச சந்தோஷத்தை அனுபவிக்கும் ஆசையால் உந்தப்பட்டு, என்னது அரச சந்தோஷம்னு என்னது, ராஜ்யம் கிடைக்கிற ஒரு சந்தோஷத்தினால அந்த ஆசையினால உந்தப்பட்டு சொந்த பந்தங்களையே கொன்றுவிட வேண்டும் என்ற எண்ணத்தில் இருக்கிறோம். இது என்ன பெரிய ஒரு அக்கிரமமா இருக்கு. ஒரு இது என்னது, ராஜ்யம் வேணும்னு சொல்லிட்டு நம்ம சொந்தங்களை எல்லாம் அப்படி அழிக்கணுமா, இதெல்லாம் பாவம் செய்யலையான்னு இவர் இப்படி அவ்வளவு திங்க் பண்றார். அடுத்தது, யதிமாம் அப்ரதிகாரம் அசாஸ்திரம் சாஸ்திரபானயः தார்த்தராஷ்டிரரணே ஹன்யுஸ் தன்மே க்ஷேமேதரம் பவேத். ஆயுதமேந்திய திருதராஷ்டிரன் மகன்கள் என்னை நிராயுத பாணியாகவும் போர்க்களத்தில் எதிர்க்காமல் கொள்வதும் எனக்கு நல்லது. நாம நிராயுத பாணியா நிக்கிறேன், என் கையில வெப்பன் இல்ல, ஒண்ணும் இல்ல, நான் நிக்கிறேன், அவ என்ன கொல்லட்டும், அது பரவாயில்ல எனக்கு, ஆனா நான் அவளை அழிக்க முடியாது அப்படின்னு சொல்லி. அடுத்த லாஸ்ட் என்னது, சஞ்சய் வாச், அவர் தான் சொல்லிட்டு இருக்காரு இந்த கதையெல்லாம். இவர் சொல்லிட்டு இருக்காரு அங்க போர்க்களத்துல என்ன நடக்கும். சஞ்சய் உவாச்ச ஏவம் உக்த்வார்ஜுன சங்கே ரதோபஸ்த உபாவிஷத் விஸ்ருஜ்ய சசரம் சாபம் சோக சம்விக்ன மானசஹ. சஞ்சயன் சொன்னான், அர்ஜுனன் போர்க்களத்தில் இப்படி பேசிவிட்டு வில்லம்புகளை எரிந்து விட்டு தேரில் அமர்ந்தான். அவன் மனம் துக்கத்தில் மூழ்கியது. என்னால இனிமே என்னை போரிட முடியாதுன்னு சொல்லிட்டு சரண்டர். அடுத்த இதுல வரும், இது முடிச்சோம். ஓம் ஸ்ரீமத் ஓம் நிமிஷம் ஓம் தத்சதிதி ஸ்ரீமத் பகவத்கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோக சாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுன சம்வாதே அர்ஜுன விஷாத யோகோ நாம பிரதமோ அத்தியாயः. ஹரி ஓம். இது சுருக்கம், இதெல்லாம் வேண்டாம்னா நம்ம பார்த்ததே தான் திரும்பி என்ன கம்பேஷன் என்ஜாய்மெண்ட் இதான் கொடுத்துருக்கு. பிகாஸ் we need to close. இப்போ ஸ்டாப் ஷேரிங். நம்ம சொல்லலாம்.